चैतन्यमनोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कथामग्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीपदयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदान्याय कृष्णप्रेमे प्रदायते कृष्णाय कृष्णचैतन्ये नाम्ने गौरत्रिविशे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तत्भक्ताय नमो नमः नमः ॐ विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशे दारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, மாதாஜிஸ் எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம இன்னைக்கு 18th சாப்டர் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஸ்க்ரீன் தெரியுதுல்ல மாதாஜி? தெரியுது மாதாஜி. எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 18th சாப்டர் வந்து துறவரம். துறவரத்துக்கும் சந்நியாசத்துக்கும், துறவுக்கும் சந்நியாசத்துக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்கறதுக்கு பகவான் விளக்கம் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த பௌதிக உலகத்துல இந்த 3 குணங்கள் அப்படிங்கிறது ஒரு உயிர்வாழியை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறத பகவான் அடுத்த விளக்கம் கொடுத்தாங்க. 3 குணங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜீவராசியானவன், ஒரு ஜீவாத்மாவானவன், அவனுடைய அறிவு எப்படி இருக்கும், அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், அப்புறம் அவன் எப்படி செயல்படுவான் அதை. ஓகேவா? அதை பற்றி பகவான் வந்து விளக்கமாக சொல்கிறாங்க. 3 குணங்கள் என்னென்னு நமக்கு தெரியும். சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம். ஸோ இந்த 3 குணங்களில் இருக்கும்போது உயிர்வாழியோட அறிவு எப்படி வேலை செய்யும், அப்புறம் அவன் எப்படி செயல்படுவான், அப்புறம் செய்யவனோட செய்கிறாங்கல்ல அந்த கர்மி, அந்த கர்மியோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும், இது வந்து ஃபஸ்ட்டு பகவான் சொன்னாங்க. 19th ஸ்லோகாவில் வந்து இது 3த்தையும் என்னிடமிருந்து கேள் அப்படின்னு சொல்கிறாங்க. 20, 21, 22 இந்த 3த்துலேயும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவனுடைய அறிவு எப்படி இருக்கும், ரஜோகுணவாதியோட அறிவு எப்படி இருக்கும், அப்புறம் தமோகுணத்தில் இருக்கக்கூடியவனோட அறிவு எப்படி இருக்கும், இந்த 3த்தையும் நம்ம பார்த்தோம். முக்குணங்களுக்கு ஏற்ப அறிவு. ஓகேவா? ஸோ 3 குணங்களுக்கு ஏற்ப அறிவுங்கிறது, சத்துவகுணம் வந்து உயிர்வாழிகள் தங்களது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெற்றிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கிறது என்று அறிகிறான். ஓகேவா? அதாவது பகவான் ஒரு ஜீவராசி எல்லாருக்கும் ஒரு உடல் கிடைச்சிருக்குது. அது எல்லாத்துலேயும் உள்ளுக்குள்ளே இருக்கிறது யாரு அப்படின்னா ஆத்மா. அந்த ஆத்மா என்ன அப்படின்னா தெய்வீக ஆத்மா. நம்ம தான் அதை என்ன பண்ணிடுறோம், இந்த பௌதிக கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். ஓகேவா? ஸோ சத்துவகுணம் உடையவங்களுக்கு வந்து அந்த ஒரு அறிவுங்கிறது இருக்கும். ரஜோகுணவாதிகள் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக காண்கின்றான். ஆத்மாங்கிறது எதுவும் கிடையாது, இந்த உடலே ஆத்மா. ஒரு உடலை தான் வந்து நம்ம ஒரு பெயரை சொல்ல முடியும், ஆத்மாவுக்கு பெயரெல்லாம் கிடையாது.
ஓகேவா? அப்ப அந்த உடல் தான் ஆத்மா அப்படின்னு நினைக்கிறது யாரு அப்படின்னா ரஜோகுணவாதிகள். சற்று அறிவு குறைந்தவர்கள். இன்னும் குறைவான அறிவை உடையவர்கள் யாரு அப்படின்னா தமோகுணவாதிகள். ஒரே விதமான செயலில் பற்றுக்கொண்டு உண்மையை பற்றி அறிவின்றி அற்பமாக இருப்பவன் தமோகுணவாதி. சரியா? அடுத்தது 23, 24, 25 இதுல அந்த 3 குணங்கள்ல இருக்கக்கூடியவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும்னு பகவான் சொன்னாங்க. முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் கர்மா. கர்மாங்கிறது எப்படி இருக்கும்? சத்துவகுணத்தில் இருக்கும்போது ஒரு ஜீவராசி அவன் செய்யக்கூடிய செயல் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு டிசிப்ளின்டு ஆக்ஷன் அவன்கிட்ட இருக்கும். பற்றின்றி செயல்படுவாங்க, விருப்பின்றி செயல்படுவாங்க, பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுவாங்க. ஓகேவா? ரஜோகுணவாதிகள் பெரும் முயற்சியுடன் மச் என்டியூரன்ஸ், ஓகேவா, நிறைய எஃபர்ட் போடுவாங்க ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக. அப்புறம் பொய் அகங்காரத்துடன் செய்வார்கள். இந்த இந்த மாதிரி பண்றவங்க யாரு அப்படின்னா ரஜோகுணவாதிகள். தமோகுணவாதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த செயலை எப்படி செய்யணுங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் அவங்கள்ட்ட இருக்காது. அது அவங்கள பந்தப்படுத்தும், அழிவை அளிக்கும். ஏன்னா இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா அவங்க செய்வாங்க. நம்ம பார்த்துருக்குறோம் பலமுறை தமோகுணவாதிகள். அடுத்தது தனக்கும் மற்றவர்களுக்கும் துன்பத்தை தரக்கூடியது. அவங்களுக்கும் துன்பத்தை வரவழைக்கிறதும் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் துன்பத்தை வரவழைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து லிங்க் ஓபனே ஆகல, இன்னைக்கு ஓபன் ஆகல. என் பாக்கியலட்சுமி மாதாஜி சொல்றாங்க. எனக்கு இன்னைக்கு ஓபன் ஆயிடுச்சு, வந்திருக்கேன். நேத்து நாங்க வந்தோம், கிளாஸ் யாருமே இல்ல. மாதாஜி நான் வந்துட்டேன் மாதாஜி. சரி Yes, சரி மாதாஜி. மாதாஜி நேத்து வந்து நம்ம கோவில்ல வந்து டெம்பிள் ப்ரோக்ராம் இருந்தது. ஸோ அதனால நேற்று கிளாஸ் இல்லை மாதாஜி. ஸோ லிங்க் ஓப்பன் ஆயிருந்தாலும் கூட கிளாஸ் நேற்று கிடையாது. எதிர்கால விளைவுகளை கருதாமல் நமக்கு வந்து இதனால வந்து பேட் எஃபெக்ட் வரும், கான்சிக்வன்சஸ் சொல்லுவோம்ல. எந்த ஒரு விஷயம் செஞ்சோம்னாலும் அதுக்கான விளைவுகள் இருக்கும்ல, அந்த விளைவுகளை பற்றி அவங்க யோசிக்காம செய்வாங்க. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து அப்புறம் மயக்கத்தில் செய்வாங்க. ஓகேவா? இது நம்ம அன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தோம். ஸோ அறிவும் செயலும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ 26, 27, 28 இந்த மூணுத்துலேயும் அந்த 3 குணத்திலையும் இருந்து செய்யப்படக்கூடிய செயல்கள் இருக்குல்ல, அதை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எப்படி இருப்பாங்க அதை பார்ப்போம். யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அதாவது அந்த செயலை செய்யக்கூடிய கர்மி இருக்கான்ல, அவன் எப்படிப்பட்டவன், அவனோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குங்கிறது தான் இதில் 3 ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது குணங்களுக்கு அப்பாற்பட்டு, அகங்காரம் என்று, இதை நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற அகங்காரம் யாருக்கு இருக்கும், அதுதான் பொய் அகங்காரம்ங்கிறது. ஓகேவா? ஸோ அந்த அகங்காரம் இன்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் அந்த செயலை செய்கிறோங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ் அவங்ககிட்ட இருக்கும். அவர் ரொம்ப டிட்டர்மைண்டாக அந்த வேலையை செய்வாங்க. வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. இந்த இந்த வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது அப்படிங்கிற இந்த வார்த்தையிலேருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் அவங்க பலனை எதிர்பார்க்கலைங்கிறது. ஓகேவா? தனது கடமைகளை செய்கிறானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருக்கிறான். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு, ஒரு வேலை நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த வேலைக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு ஊதியம் கிடைக்குமா, இப்படி ஒரு அவுட்புட் கிடைக்குமா அப்படின்னு அந்த பலன்கள் மேலே பற்று வைக்கிறாங்கன்னாலே அவங்க ரஜோகுணவாதி. அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு, சரியா, அந்த பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. அது மேலே அவங்களுக்கு பேராசை, ஏன்னா அது முடிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது மைல் ஸ்டோன்ஸை தள்ளி வச்சுட்டே போவாங்கன்னு சொல்கிறேன்ல. ஸோ அவங்களுக்கு அடுத்தடுத்து அந்த டிசையருங்கிறது பெருகிக்கிட்டே தான் போகும். எப்பொழுதும் பொறாமையுடன் 2 பேர் ஒரே வேலையை செய்கிறாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரீச் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளும் வந்து அந்த அளவுக்கு முயற்சி எடுத்து அவங்கள தாண்டி போகணும்.
ஓகேவா? அவங்க மேல பொறாமை கொண்டு அவங்கள தாண்டி போகணுங்கிற எண்ணம் அவனுக்கு மிகுந்திருக்கும். தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, அப்ப அவனுக்கு என்ன இருக்கும்? நல்ல ரிசல்ட் கிடைச்சதுன்னா ஹாப்பியா இருப்பான். அதுவே பேட் எஃபெக்ட் இருந்தது அப்படின்னா அதனால அவன் துன்பப்படுவான். ஏக்கம்ங்கிறது வரும். அத்தகு செயலாளி ரஜோகுணம். எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில், ஓகேவா, சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பௌதிகவாதியாக ஃபுல்லா கம்ப்ளீட்லி அண்டர் இந்த மெட்டீரியல் நேச்சர், அதில் தான் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அதில் மூழ்கி போயிருப்பாங்க. பிடிவாதம் இருக்கும். யார் எதை சொன்னாலும் அதை கேட்டுக்காத விஷயம்தான் அது பிடிவாதம்ங்கிறது. ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, மற்றவங்களை வந்து நல்லது சொல்லி கொடுக்க போனா கூட நீ போ, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் சொல்லுவாங்கல்ல சில பேர். அதுதான் பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக. மற்றும் ஏன் வருத்தம் வருது அப்படின்னா அவன் செய்கிற செயல் எதுவுமே பலிக்காது. போய் ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுக்காது. அப்போ அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷங்கிறது சுத்தமாக இருக்காது. மற்றும் காலம் தாழ்த்துபவனாக, ஏன் அவங்க ராத்திரியிலெல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க, டே டைம் ஃபுல்லாக தூங்குவாங்க, மயக்கத்திலே இருப்பாங்க. அப்போ எதுவுமே அவங்களால என்ன செய்ய முடியாது, டயத்துக்கு அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியாது ஒரு வேலையை. அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஸோ முக்குணங்களுக்கு ஏற்ப செய்பவன், அந்த கர்த்தா இருக்காங்கல்ல, கர்மின்னு சொல்கிறோம் அல்லது கர்த்தா, அவங்கள பற்றி தான் பகவான் சொல்கிறாங்க. பற்று இல்லாமல் செய்கிறாங்க, பொய் அகங்காரமின்றி மன உறுதியுடன் உற்சாகமாக இன்பம் துன்பங்களில் சமமாக, இது சத்துவகுணம். செயலில் பற்றுக்கொண்டு பலன்களின் மேல் ஆசையோடு பேராசையுடன் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களில் பாதிக்கப்பட்டு, அது ரஜோகுணவாதிகள். இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுக்கு ஆப்போசிட்டா பௌதிகவாதியாக மற்றும் பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறி மற்றும் காலம் தாழ்த்துபவனாக, இது தமோகுணம். ஸோ 3 குணத்திலையும் செயல்படக்கூடியவன் இப்படியெல்லாம் இருப்பாங்க. நான் மிகவும் மகிழ்ச்சியாகவோ மிகவும் சோகமாகவோ ஆவேன் என்றால் அது நல்ல அறிகுறி அல்ல. ரொம்ப சந்தோஷம் ரொம்ப துக்கம் யாருக்கு இருக்கும்? நிச்சயமா ஹரே கிருஷ்ணா, சத்துவகுணவாசிகளுக்கு இருக்காது. ரஜோகுணவாதிகளுக்கு தான் அது இருக்கும். நான் எனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் ஆக்கும் முயற்சியில் எனது அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்து கொண்டிருக்கிறேன். தற்காலிகமான சுகங்களில் திசை திரும்பி விடக்கூடாது. கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்துங்கள். அடுத்த பிறவிக்கும் கூட தயார் செய்கிறேன்னா என்ன அர்த்தம்? அடுத்த பிறவி என்ன? பகவானை ரீச் அவுட் பண்ணுங்கிறது. ஓகேவா? அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? அடுத்த பிறவி நமக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம இங்கே புண்ணிய காரியங்கள் செய்யணும். அப்பதான் நல்ல உடல் எடுத்து நல்ல குடும்பத்துல அல்லது உயர் கிரகங்கள்ல உயர் லோகங்கள்ல எல்லாம் நமக்கு பிறவி எடுக்க முடியும். ஸோ நான் இப்ப செய்யற செயல்ங்கிறது இப்ப மட்டும் சந்தோஷத்தை கொடுக்காம என்ன பண்ணும், என்னை வந்து அடுத்த ஜென்மக்கும் அடுத்த பிறவிக்கும் சேர்த்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வேலைகளை நான் இப்ப செய்யறேன். ஸோ அடுத்த பிறவிக்கும் நான் தயார் செய்கிறேன். தற்காலிகமான இப்ப எனக்கு இதை பார்க்கறதுக்கு எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம இப்போ நம்ம ரெஸ்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? இது தற்காலிக சுகம்தான். இதில் நம்ம திசை திரும்பிட்டோம், நம்மளால அடுத்த ஜென்மாக்கு ஏதாவது ஒரு புண்ணிய காரியத்தை சேர்த்து வைக்க முடியுமா? முடியாது. அதனால கிருஷ்ணரிடம் கவனம் செலுத்துங்கள். 29 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே செல்வத்தை கிருஷ்ணம்மா. படிங்க மாதாஜி. செல்வத்தை வெல்வோனே, ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தியும் உறுதியையும் பற்றி விவரமாக நான் தற்போது உனக்கு கூறுவதை கேட்பாயாக. எஸ் மாதாஜி. இப்போ 29ல் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, முக்குணங்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட புத்தி உறுதி, ஓகேவா, அவங்களோட நாலேஜ் எப்படி இருக்கும், அப்புறம் அவங்களோட டிட்டர்மினேஷன் எப்படி இருக்கும், இதை தான் சொல்ல போறாங்க. 30, 31, 32 படிங்க. மாதாஜி. எஸ் மாதாஜி. சிந்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தக்காதது எது, சந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்வ குணத்தில் இருப்பதாகும். பிருந்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோ குணத்தில் இருக்கிறது. அறியாமை மற்றும் இருளில் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ ஒருத்தவங்களோட புத்தியை சொல்றாங்க. சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவனோட புத்தி,
செய்ய தகுந்தது எது, செய்ய தகாதது எது, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, ஓகேவா? எதை செய்யணும், பிரவிற்த்திம் ச நிவர்த்தும் ச ஸ்லோகம் ஒன்று இருக்கா, அது எது செய்யலாம் எது செய்யக்கூடாதுன்னு இருக்கு, ஓகேவா? அப்புறம் எதுக்கு பயப்படணும் எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு இருக்கு, எது நம்மளை கண்ட்ரோல் பண்ணும் எது நம்மளை லிபரேட் பண்ண வைக்கும் அது இருக்கு. இதெல்லாம் அந்த டிஃப்ரென்சியேஷன், ஒரு செயலை செய்யும் போது இந்த செயல்னால நமக்கு இந்த மாதிரி பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன இதை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்க யாரு, அந்த மாதிரி ஒரு நேரான ஒரு புத்தி இருக்கிறது யாருக்கு அப்படின்னா சத்துவகுணத்தில் இருப்பவங்களுக்கு. இதுவே தர்மம் அதர்மம் ரெண்டத்தை பத்தி டிஃபரன்ஸ் தெரியாது, செய்யக்கூடிய செயல் எது செய்யத்தகாத செயல் எது அதுவும் தெரியாது, இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இல்லாத புத்தி. ஏன் அப்படின்னா தர்மம் அதர்மம், அதாவது பணம் சேர்க்கணும் அப்படின்னா தர்மமான வழியில பணம் சேர்த்தா நம்மளால கொஞ்சம் தான் சேர்க்க முடியும்னா, அதர்மமான வழியில பணம் சேர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்கள்ட்ட நிறைய பணம் வரும். ரஜோகுணவாதி என்ன செய்வாங்க, தான் வந்து எவ்வளவு ரிச் ஆகணும், தங்கிட்ட எல்லாமே நிறைய இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்ப என்ன செய்வாங்க, அந்த செய்யப்படக்கூடிய செயல் வந்து தர்மமா அதர்மமா, இது செய்யலாமா இது செய்யக்கூடாதா, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. ஸோ அதனால அது அந்த அவங்களோட புத்தி வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறது. அப்புறம் அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகும், எது நல்லதுன்னு சொல்லி இருக்குதோ அதை தீயதுன்னு எடுத்துப்பாங்க, எது தீயதுன்னு சொல்லப்பட்டிருக்குதோ அதை நல்லதுன்னு எடுத்துப்பாங்க. எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி, ஓகேவா? எப்பவுமே அவங்க என்ன செய்யறாங்க, அதான் எப்பவுமே இந்த தமோகுணம் எப்படின்னா சத்துவகுணத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்னு எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்படி பண்றாங்க அப்படின்னா அந்த புத்தி உடையவன் வந்து தமோகுணத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். சரியா? முக்குணங்களுக்கு ஏற்ப புத்தி, அதாவது ஒரு விஷயத்தை எப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்கிறது தான் இன்டெலிஜென்ஸ். அந்த இன்டெலிஜென்ஸை தான் இப்போ மூணா சொல்லியாச்சு, அதுதான் இப்போ இந்த சார்ட்லையும் போட்டிருக்கிறாங்க. இப்போ 33, 34, 35 இதில் பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 3 குணங்களின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள், ஓகேவா? படிங்க யாரும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. பிருதாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. பிருதாவின் மைந்தனே, கனவு பயம் கவலை வருத்தம் தோய்ந்த நிலை மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன உறுதி, ஓகேவா? மன உறுதியை பற்றி டிட்டர்மெண்டா அவங்களோட தீர்மானம் என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடைக்க முடியாததாக இருக்கும். அவங்க ஒரு சத்துவகுணத்தில் இருக்கவங்க ஒரு கோல் செட் பண்ணாங்க அப்படின்னா அதை அவங்க பிரேக் பண்ணவே மாட்டாங்க. யோக பயிற்சியில் நிலையாக, என்ன யோகம், பக்தி யோகம், ஓகேவா? பக்தி யோக பயிற்சியில் நிலையாக அவங்க இருப்பாங்க. மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை அவங்க கட்டுப்படுத்துவாங்க. மனம் வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்க, எல்லாமே பௌதிக வேலைகள் தான் செய்வாங்க, ஆனால் பற்றுதல் இல்லாமல் செய்கிறாங்க, ஓகேவா? அப்புறம் பகவானுக்கான தொண்டா அதை மாற்றிக்கிறாங்க. அவுட்புட் என்ன வந்தாலும் அந்த பகவான் கொடுத்ததை அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மன உறுதி சத்துவகுணத்தை சேர்ந்தது. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம் பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுள் கொண்டுள்ளானோ, அறம் பொருள் மற்றும் இன்பம், ஓகேவா? 3 விஷயங்கள், இது மேலே யாருக்கு பற்றுதல் இருக்குதோ அந்த அந்த மாதிரி மன உறுதி என்ன அப்படின்னா, அதாவது தான் செய்ய வேண்டிய வேலைகள் அது மேலே ரொம்ப ஆசை வச்சுருப்பாங்க, பொருள் ஈட்டுறது அது மேலே ஆசை வச்சுருப்பாங்க, அந்த பொருள் நிறைய நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது மூலமாக அவங்களுக்கு இன்பம் கிடைக்குமா, அந்த அந்த பலனோட பலன் இருக்குல்ல, அந்த செய்கிற வேலையோட பலன் இருக்குல்ல, அதனால தான் அவங்களுக்கு என்னென்னா அந்த சந்தோஷங்கிறது கிடைக்குது. ஸோ அது மேலெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த மன உறுதி யாருக்கு அப்படின்னா ரஜோகுணத்தை சார்ந்தவர்களுக்கு. இதுவே கனவு பயம் கவலை வருத்தம் தோய்ந்த நிலை மற்றும் மயக்கம், ஓகேவா? ஏன்னா எதுவுமே செயல்பாடாக அவங்க செய்ய மாட்டாங்க, எல்லாம் படுத்துட்டு சோம்பேறித்தனமாக எந்த ஒரு நாலேஜும் இல்லாமல் ஒரு செயலை செய்வாங்களா அவங்க, சம்டைம்ஸ் செய்வாங்க, அது தப்பாக போகும், ரொம்ப டிராஸ்டிக் அவுட்புட்டை கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கனவு கண்டுக்கிட்டே இருப்பாங்க, கனவுல தான் அந்த செயலை செய்வாங்க, அப்போ அதுக்கு பலன் ஏதாவது இருக்குமா, எதுவும் இருக்காது, ஆனால் எதிர்பார்ப்பாங்க, ஓகேவா? அப்புறம் பயம் கவலை வருத்தம் இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு அறிவற்ற ஒரு மன உறுதி யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா தமோகுணத்தில் இருப்பதாகும். ஸோ 33 to 35 பகவான் சொன்னது என்ன அப்படின்னா முக்குணங்களுக்கு ஏற்ப மன உறுதி, ஓகேவா?
அவ்யபிச்சாரிண்யா என்னும் சொல் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள நபர்களை, அதாவது வேற எந்த செயலாலும் ஒருபோதும் வழி தவறாத நபர்களை குறிப்பதாகும். ஓகேவா? டிட்டர்மைண்ட் பர்சனாலிட்டிஸ் இவங்க. ஏன்னா பகவான் மேல பற்றுக்கொண்டு அவங்களுக்காக தொண்டு புரியிறவங்க, அவங்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் அந்த அவ்யபிச்சாரிண்யா அந்த ஸ்லோகத்துல வந்திருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அந்த 3 நபர்களுடைய மகிழ்ச்சியானது எப்படி இருக்கும்? ஓகேவா? 37, 38, 39 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்க பிரபு. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இதில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எடுப்போதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மை கொண்டதாக கூறப்படுகிறது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இதுல வந்து மகிழ்ச்சி, ஓகேவா? ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றது. சத்துவ குணத்துக்கு என்ன மாத்தாச்சு ஆரம்பத்தில் விஷம் அப்படின்னா, இப்போ நம்ம செய்கிறோம் பௌதிக கடமை, பற்று இல்லாமல் செய்யுங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் அவுட்புட் என்ன வந்தாலும், நல்லது வந்தாலும் சரி கெட்டது வந்தாலும் சரி, அதை பகவான் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி பகவானுக்கே அர்ப்பணிக்க பண்ணி சொல்லிடுறோம். அப்போ செய்யறது மேலே பற்று இல்லாமல் பலனை எதிர்பார்க்காம உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக இதை செய்யின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்படி செய்யறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுணர்வை உணர்ந்துக்கிறோம். அதாவது தன்னுணர்வு பாதையில் நம்ம நிலை பெறுறோம். பகவானுக்கான பக்தி தொண்டு செய்யறதுல நம்மளோட மனசு ஈடுபடுது. அப்போ என்ன ஆகுது? ரெகுலேட் ஆயிடுறோம், டிசிப்ளின்ட் ஆயிடுறோம். நம்மளோட மனசு, புலன்கள் எல்லாம், புத்தி எல்லாமே என்ன ஆயிடுது? ஒரே நேர்கோட்டில் பகவானை நோக்கி பிரயாணம் பண்ணுது. இது இந்த மாதிரி ஒரு யோகத்தை நம்ம பயிற்சி பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். எடுத்த உடனே எல்லாருக்கும் இது கைவரப்பட்டுருமா? இருக்காது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு யோகத்தை நம்ம கொண்டு வரும்போது, ப்ராக்டிக்கலாக நம்ம கொண்டு வரும்போது முதல்ல அது எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுதான் விஷத்தை போன்று நமக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. ஆனாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்று. அது எப்படி இறுதியில் அமிர்தம் அப்படின்னா, இந்த ஜென்மத்திலேயே நம்ம வந்து பிரம்மபூச்சா நிலை, அதாவது பகவான் ஒருத்தவங்க தான், அவங்களுக்கு சேவை பண்றது தான். நம்ம இங்க இருக்கிறது வந்து நம்மளோட ஃப்ரீ வில்லுனால நம்ம பகவான் நம்மளை இங்கே அனுப்பி விட்டாங்க. இங்க விதிக்கப்பட்ட கடமையை முடிச்சு நம்ம திருப்பி பகவான்கிட்ட போறோம் அப்படிங்கிற அந்த ஞானம் வந்துருதா? அப்ப என்ன ஆகும்? இங்க என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளை சுத்தி நம்மள பிரச்சனை வந்தாலும் கூட நம்ம அது ரொம்ப ஈஸியா ஜஸ்ட் லைக் தட் அதை நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். இன்னொன்னு, இப்படி இருக்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த ஜென்மாங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ரிச் பீப்புள் வீட்டில், நல்ல ஸ்காலர்லி, நல்ல படிச்சவங்க குடும்ப வீட்டில், அல்லது உயர் கிரகங்கள்ல தேவர்களோட, இப்படியெல்லாம் நமக்கான பிறவியை நம்ம தயார் பண்ணிக்கிறோம். அடுத்த பிறவிக்கு என்ன உடல் எடுக்க போறோங்கிறத நம்ம இப்போ தயார் அதுதான் அமிர்தம். ஓகேவா? இப்போ கஷ்டப்பட்டாலும் கூட அமிர்தம் போன்ற ஒரு சுகம் நமக்கு ஒன்று கிடைக்க போகுது. அது எப்போ கிடைக்கும்? சத்துவ குணத்தில். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றது. பாருங்க, இங்க இருக்கும்போது எனக்கு இங்க ஒரு பங்களா வேணும், நான் வேலை பார்க்குறேன்னா பயங்கரமா வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன், ஒரு பங்களா கட்டுறேன், சந்தோஷமா தான் இருக்கு. ஆஹா, நான் பங்களா கட்டிட்டேன். ஒரு பெரிய கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், வேலை பார்க்குறேன், நிறைய சம்பாதிக்கிறேன், கார் வாங்கிடுறேன். ஓகேவா? இப்போ நான் சந்தோஷப்படுறேன். இதுவே நான் பக்கத்தில் எல்லாரும் கூட இருக்கவங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நான் தான் ரிச் பீப்புள், நான் தான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என்ன ஆயிருக்கிறேன்? என்டாங்கிள்மெண்ட். இந்த பௌதிக உலகத்திலேயே நான் இதுக்குள்ளேயே கட்டுப்பட்டிருக்கிறேன், நிறைய இடத்துல கட்டி வைக்கப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உழைச்சிட்டு இருந்து பகவானை நினைக்காம இதே பௌதிக சுகங்களுக்காகவே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்ததுனால எனக்கு என்ன கிடைக்கும்? மறுபிறவி. திருப்பி இதே பௌதிக கட்டுக்குள்ளேயே தான் வந்து விழுவேன். அது என்ன ஆகும்? மறுபடியும் இந்த மாதிரி உழலை தான் வைக்கும். ஸோ அது என்ன, நமக்கு சந்தோஷமா இருந்தாலும் கூட கடைசியில் என்ன ஆயிடுது? அது விஷமாயிடுது. 39ல் தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற. தன்னுணர்வை காண்றதுக்கு விரும்புவாங்களா? அறிவு இருந்தாலும் அவங்க அதை யோசிப்பாங்க. தான் வேறு, உடல் வேறு, ஆத்மா வேறு, ஆத்மாவோட பிரயாணம் செய்கிற பகவான் வேறு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் ஆரம்பம் முதல் இறுதி வரை எப்பவுமே என்ன செய்யறாங்க? எப்பவுமே வேலை செய்ய மாட்டாங்க. ரஜோகுணவாதிகளாவது வேலை செய்யறாங்க தன்னுடைய உயர்வுக்காக. ஆனா இவங்க எப்பவுமே மயக்கத்துல இருக்கிறாங்க, உறக்கத்துல இருக்கிறாங்க, சோம்பலோட இருக்கிறாங்க, மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம். அப்ப நல்ல ஆல்கஹால் டெஸ்ட் அந்த மாதிரி நம்ம வந்து அவங்க வந்து ஏதாவது போதை வஸ்து எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது சுகம் இருக்கா மாதிரி தான் இருக்கும். பட் அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? தான் உடலை தானே அழிச்சுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது எப்படி இருக்கும்? சுகம் மாதிரி இருக்கு, பட் அது இப்பவே அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா.
ஸோ முக்குணங்களுக்கு ஏற்ப அவங்க அடையக்கூடிய சுகங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இதில் இந்த மூணுத்துலேயும் சொல்லியிருக்கேன். சத்துவகுணத்தில் இருக்கிறது ஆரம்பத்தில் சுகம், ஆரம்பத்தில் கஷ்டம், கடைசியில் வந்து விஷம் அமிர்தம் போன்றது. ரஜோகுணத்தில் இருக்கிறது முதல்ல சுகத்தை கொடுக்கும், ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றி இறுதியில் விஷமாகி விடுறது வந்து ரஜோகுணம். தமோகுணம் வந்து தன்னுணர்வு பாதையில் குருட்டுத்தனத்தோடையும் ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கத்தோடையும் இருக்கிறாங்க. ஸோ மாயையினால் வருகின்ற சுகம் தான் அவங்களுக்கு இருக்குமோ தவிர உண்மையிலேயே அவங்களுக்கு சுகம் இப்பயும் கிடையாது, கடைசியிலையும் கிடையாது. ஓகேவா? ஆரம்பத்திலையும் அவங்களுக்கு சுகம் கிடையாது, இறுதியிலும் அவங்களுக்கு சுகம் கிடையாது. மாயையில அவங்க வந்து சுகம்னு நினைச்சுக்கிறாங்க. 40 படிங்க. பிரபு யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபுஜி. இவ்வுலகிலோ உயர் லோகத்திலோ தேவர்களின் மத்தியிலோ ஜடா இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் எவரும் இல்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண பிரபு. மாதா. எஸ் பிரபு. இவ்வுலகிலோ உயர் லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ ஜட இயற்கையிலிருந்து பிறந்த இந்த 3 குணங்களிலிருந்து விடுபட்டவர்கள் யாருமே இந்த குணங்களுக்கு தப்பினது இல்லைங்கிறாங்க. இந்த பௌதிக உலகத்திலோ சரி, உயர் லோகத்தில் உள்ள தேவர்களின் மத்தியிலோ யாருக்குமே கூட என்ன இல்லையா, இந்த 3 குணங்கள்லேருந்து விடுபட்டுறவங்க கிடையாது. ஒருத்தவங்களும் ஏதோ ஒரு குணங்களுக்கு ஆட்பட்டு தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 4 வகையான ஆசிரமங்கள். வர்ண ஆசிரம தர்மம் நம்ம வந்து போன சாப்டர் படிக்கும் போதே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேனே. வர்ண ஆசிரமம் 4 விதமான வர்ணங்கள் இருக்கு, 4 விதமான ஆசிரமங்கள் இருக்குன்னு. ஸோ இந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆசிரமங்கள் 4. ஆசிரமங்கள்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய லைஃப் ஸ்பேன், வாழ்நாள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து 4ஆக பிரிப்பாங்க. 4ஆக பிரித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து முதல் 25 வருஷம் வந்து பிரம்மச்சாரியாகவும், அடுத்த 25 வருடங்கள் வந்து குடும்பஸ்தானங்களாகவும், கிரகஸ்தர்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கும் அடுத்தது வந்து அவங்க வந்து ரிட்டையர்ட் லைஃப் இருக்குல்ல அது, அடுத்தது சந்நியாசம். ஸோ இந்த மாதிரி 4 இருக்கிறது வந்து ஆசிரமங்கள். வர்ணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள், அடுத்தது ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய ஆளும் பிரிவினர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து க்ஷத்ரியர்கள்னு சொல்லுவோம், க்ஷத்ரியர்கள். அதுக்கு அடுத்தது வணிகம் செய்வாங்கல்ல, அவங்க வந்து வைசியர்கள்னு சொல்லுவாங்க. அதுக்கும் கடைசியாக வந்து எல்லாருக்கும் சேவை செய்யக்கூடிய சூத்திரர்கள். ஓகேவா? இதுதான் வர்ணம் மற்றும் ஆசிரமங்கள். இந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு இந்த வர்ணாசிரம பிரிவுங்கிறது எப்படி பகவான் தான் படைச்சாங்க அந்த வர்ணாசிரமத்தை. அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன் பிரிச்சாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல அமைதி நிலவரத்துக்காக. ஓகேவா? ஸோ இவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட கடமையை இவங்க செஞ்சாங்கன்னா தான் குழப்பங்கள் நடைபெறாது. ஓகேவா? ஒரு சின்ன கதை கூட உண்டு. ஒரு ஒரு ஆசிரமம், அந்த ஆசிரமத்தில் வந்து ஒரு துறவி ஒருத்தர் இருப்பார். அந்த துறவி கிட்ட வந்து ஒரு நாள் வந்து ஒரு சின்ன எலி வந்து அவர்கிட்ட வந்து தஞ்சம் போகும். ஏன் அப்படின்னா, ஒரு பூனை வந்து அதை சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பூனைக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக அந்த துறவி என்ன பண்ணுவார், அந்த எலியை வந்து தான் வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுருப்பார், அவரோட குடிலுக்குள்ளே. டெய்லியே அந்த பூனை வந்து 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 என்ன செய்யும், அந்த புளியை அந்த எலியை வந்து பயமுறுத்திட்டே இருக்கும். எலி பயந்து நடுங்கும். அதோட அன்றாட செயல்பாடுகளை அதால் தைரியமாக செய்ய முடியாது. வெளியில் போனாலே அந்த பூனை வந்து தன்னை சாப்பிட்ருமோ அப்படிங்கிற பயத்தில். அதனால் வந்து இவர்கிட்ட வந்து முறையிடும். ஐயோ, நான் வந்து எலியாக இருக்கேன், இந்த வெளியில் இருக்கிற பூனை வந்து என்னை ரொம்ப பிரச்சனை கொடுக்குது, என்னைக்கு வேணாலும் அதை என்னை அட்டாக் பண்ணிடும் போல இருக்கு, பயமாக இருக்குது அப்படின்னோடனே, அப்படியா, அப்போன்னா நான் வந்து உன்னை வந்து பூனையா மாத்திடுறேன். பூனைன்னா நிச்சயமா வந்து அந்த மாதிரி ஒருத்தவங்க சாப்பிட்டுக்காது இல்லைன்னு சொல்லிட்டு பூனையா மாத்திடுறாரு. அடுத்தது இந்த பூனையா இருக்கிறது ஜாலியாக உள்ளர சுற்றி சுற்றி வருது, வெளியில இல்லாமல் கொஞ்சம் தூரம் போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு நரி ஒன்று வருது. அந்த நரிக்கு வந்து இந்த பூனையை எடுத்து சாப்பிட்றணுன்னு ஆசை வருது. நல்ல கொழுன்னு இவர் துறவிக்கிட்ட நல்ல ஃபுல்லாக அவர் ஃபுட்டு கொடுக்குறாரு, அதனால நல்லா வளர்ந்துருது அது. அதனால அதை சாப்பிட்ணுன்னு அடுத்தது அந்த மிருகத்துக்கு ஆசை வந்துடுது. உடனே இது வந்து மறுபடியும் சொல்லுது, என்னை வந்து அது பார்க்குது நரி, ஸோ நான் எனக்கு அதை நினச்சோன்னே இப்போ என்னோட உயிர் மேலே பயம் வந்துருச்சு, ஸோ என்னை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னோட உடனே துறவி என்ன செய்யுது, இப்பயாவது என்ன செய்யணும், நம்மளோட வேலை என்ன, நான் இங்கேயும் துறவு பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். இங்கே யாகமோ அக்னிகுண்டமோ ஏதோ ஒன்று நம்ம வளர்த்து கூட இருக்கிற மற்ற துறவிகளோடு சேர்ந்து நம்ம இதெல்லாம் வேதிக் பிரின்சிபல்ஸ் படி என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு பகவானுக்கு யாகம் வளர்க்குறதோ
வேத மந்திரங்கள் உச்சாரணம் பண்றதோ இதுதான் அவருக்குன்னு விதிக்கப்பட்டது. அதை மீறி ஒண்ணு என்ன செய்றாரு, தான் அந்த யாகத்து மூலமா இவ்வளோ ஹோமங்கள் தவங்கள்லாம் செஞ்ச அதனால கிடைச்ச அந்த அந்த உழைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவருக்குன்னு கொஞ்சம் அவர் சில சொன்னா அதெல்லாம் பலிதமாயிடும். அந்த பவர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பவரை அவர் இங்கே மிஸ்யூஸ் பண்றாரு. உடனே இரு நான் உன்னையும் நரியாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திடுறாரு. நரி நரியா ஸோ பிரச்சனை கிடையாது. அந்த நரி ஓடி போயிடுது வந்தது. இது இப்படி சுத்திக்கிட்டு இருக்குது. ஆனாலும் இவரு தானே அத மாத்துனாரு. அதனால இதுக்கு கொஞ்சம் பாசம் அந்த துறவி மேல இருக்குது. அடுத்தது ஒரு நாளு புலி வருது. உடனே இதுக்கு பயம் வந்துருது. என்ன அடிச்சு சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவரு என்ன செய்றாரு, இ எலிய பூனையா மாத்துன வரைக்கும் ஓகே. பூனைய நரியா மாத்துன வரைக்கும் ஓகே. நரிய இப்ப புலியா மாத்துனாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? ஹரே கிருஷ்ணா. அவரையே தாக்கிடும்ல மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரி போல். அவர் அதை யோசிக்காம என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு அதையும் நீ பாரு புலிய நீ எதிர்த்து போராடணுமா, அப்ப நீயும் புலியாக மாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தண்ணி எடுத்து மேல தெளிச்சிருவாருல்ல, தெளிச்சிட்டாரு. என்ன ஆயிடுச்சு, அது புலியா மாறினது. அது வெளியில இருக்க புலி கூட சண்டைக்கு போணுச்சோ இல்லையோ, அவரு மேலேயே தாக்கிடுச்சு. ஓகேவா? ஸோ அவர் என்ன பண்ணணும், அவருக்குன்னு என்ன கடமை இருக்குதோ அதை தான் செய்யணும். எனக்கு பெரிய அதுக்கான சக்தி இருக்கு, உன்னை நான் மாத்துறதுக்கான சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு பகவான் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அந்த எலியோட ஆத்மாக்குள்ள பகவானுக்கு கொடுக்கும்போதே என்ன கொடுத்துருக்காங்க அந்த ஆத்மாவுக்கு, சரி எலியோட உடம்புக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கு இந்த உடல் தான் இந்த ஜென்மத்துக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதை அது போக்குலே விட்டிருந்தா கூட அந்த எலி எப்படியாவது பொழைச்சு போயிருக்குமோ, இல்லை எலிக்கு மறுஜென்மம் கிடைச்சிருக்குமோ. இவர் தப்பிச்சிருந்திருப்பார். என்ன செஞ்சாரு, இன்னொருத்தவங்களோட கடமையை எடுத்து இவர் செஞ்சாரு. இவரோட ஆயுள் அப்படிங்கிறது அந்த இடத்துல முடிஞ்சு போயிடுச்சு. ஓகேவா? ஸோ எதுக்கு இது அப்படின்னு எதுக்கு இந்த கதையை சொல்றேன் அப்படின்னா, அவங்கவுங்களுக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதை தான் செய்யணும். அதை தவிர்த்து வேற ஏதாவது ஒன்று செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த மாதிரி தான் ஒரு அட்வர்ஸ் எஃபெக்ட் தான் கிடைக்கும். அதை நம்ம தாங்கிக்கிற மாதிரி ஆகும். ஓகேவா? அதனால தான் பகவான் என்ன செய்றாங்க, இவங்களுக்கு இது வரும். அதனால தான் இந்த வர்ணாசிரம தர்மம்ங்கிறது விதிச்சிருக்காங்க. இது என்ன மாதாஜி, ஒரு ஒரு இந்த மாதிரிலாம் பிரிக்கிறாங்களே, இந்த டிவிஷன்லாம் தேவையா அப்படின்னா, இந்த சமூக நலனுக்காகவும் ஓகேவா, அப்புறம் ஆன்மீக மேம்பாட்டுக்காகவும் தான் பகவான் இதை பிரிச்சாங்க. இதை வேற அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கவே கூடாது. 4 வகையான ஆசிரமங்கள் வந்து 42, 43, 44 மூணுத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. யாரும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. பானுப்பிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Yes. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சூரத்தனம் வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதில் பாருங்க, அமைதி, சுய கட்டுப்பாடு, ரொம்ப அமைதியா இருப்பாங்க. அப்புறம் செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். தவம் மேற்கொண்டவங்களா இருப்பாங்க. தூய்மை தூய்மை அவங்கள்ட்ட உடல் தூய்மை, மன தூய்மை ரெண்டுமே இருக்கும் ஒரு துறவு கொண்டவங்களுக்கு. சகிப்புத்தன்மை இருக்கும். அப்புறம் நேர்மையோட இருப்பாங்க. அறிவு இருக்கும், பகுத்தறிவு இருக்கும். அப்புறம் ஆன்மீகம் பத்தின செய்திகள் தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க. இது எல்லாமே யாருக்கு இருக்கும்னா, இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, பிராமணர்கள் கிட்ட. சூரத்தனம்னா அப்படின்னா என்னது, இந்த பராக்கிரமசாலியா இருப்பாங்களா அதுதான். வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திற்காக பிறந்த செயல்கள். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் செய்தல், இந்த 3 தொழிலும் யார் பண்ணுவாங்க அப்படின்னா வைசியர்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஓகே, இப்ப பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் 4 பேரை சொல்லிட்டாங்களா? என்னென்ன இருக்கும் பாருங்க. பிராமணர்களின் 9 குணங்கள் பகவான் சொல்றது இதெல்லாம் தான். அமைதியா இருப்பாங்க, சுய கட்டுப்பாடு, தவம் மேற்கொள்ளுவாங்க, தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம். சத்திரியர்களின் 7 குணங்கள். அந்த பிராமணர்களுக்குள்ள குணங்கள் வந்து சத்துவ குணத்தின் ஆதிக்கம் பார்த்துக்கோங்க. பிராமணர்கள் வந்து சத்துவ குணத்தின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அவங்க கிட்ட வந்து பேராசை இருக்காது, பொறாமை இருக்காது. ஓகேவா? இது ரஜோகுணத்தின் ஆதிக்கம் யாருக்கிட்ட இருக்கும்னா சத்திரியர்கள்ட்ட இருக்கும். சூரத்தனம்,
வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடைத்தன்மை, ஆளும் தன்மை. வைஷ்யர்களின் 3 குணங்கள். ரஜோகுணத்தின் ஆதிக்கம் முதன்மை வைக்கும், தமோகுண குணத்தின் ஆதிக்கம் 2ஆம் நிலை. அதாவது வைசியர்கள் கிட்ட வந்து ரஜோகுணமும் தமோகுணமும் மிக்ஸ் ஆகியிருக்கும். ஓகேவா? அவங்களோட செயல்பாடு என்ன, அவங்க என்ன மாதிரி வேலை செய்வாங்கன்னா, விவசாயம், பசு பராமரிப்பு, வியாபாரம், இந்த 3 செய்வாங்க. அவங்க கிட்ட வந்து சத்துவகுணம் பெருசா இருக்காது, ரஜோகுணம் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வியாபாரம் செய்யணும்ல. அப்புறம் உடல் உடல் வலிமையை கொடுத்து தான் அவங்க வந்து இந்த மாதிரி விவசாய வேலைகள் செய்யணும். அதனால வந்து உடல் வலிமை தேவை. அப்புறம் கொஞ்சம் அறிவில்லாம இருப்பாங்க, அதனால தமோகுணத்தின் ஆதிக்கம் அவங்கள்ட்ட இருக்கும். சூத்ரர்களின் குணங்கள் என்ன அப்படின்னு, சூத்ரர்கள்ட்ட 2 குணம் இருக்குது. தமோகுணத்தின் ஆதிக்கம் முதன்மை விதிக்கும், ரஜோகுணத்தின் ஆதிக்கம் 2ஆம் நிலை. நிறைய உழைப்பாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியாம மாடு எப்படி மண்டி இழுத்துட்டு போகுதோ, எப்படி அந்த குதிரை வந்து தனக்கு வாய்க்கு முன்னாடி கட்டியிருக்க அந்த சின்ன புல்லுக்கட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த புல்லுக்கட்டை நம்ம சாப்பிட்ற போறோம்னு நினைச்சிட்டு அது போயிட்டே இருக்கும். அந்த கழுதை. ஆனா அதுக்கு போய் சேர்ற வரைக்கும் அந்த புல்லுக்கட்டு அது வாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது. ஓகேவா? கீழே கட்டி விட்டுருப்பாங்க. அதை எடுக்க போறோம்னு நினைச்சிட்டு ஸ்டெப் பண்ணிக்கிட்டே போகும். அது ஸ்டெப் பண்ணிக்கிட்டே தான் போகும். அதுக்கு முன்னாடியே அந்த புல்லுக்கட்டும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி சுதரர்கள் என்ன செய்யறாங்க, அடுத்தவங்களுக்கு அதிகப்படியான உழைப்பை கொடுப்பாங்க, மற்றவங்களுக்கு தொண்டை பண்ணுவாங்க. இதுதான். 45 படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி. தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் அடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது என்னிடமிருந்து கேட்பாயாக என்பதை தற்போது எஸ் மத அந்த இடத்துல தப்பா போட்டிருக்கு. அதை எவ்வாறு செயலாற்றுவது என்பதை தற்போது என்னிடமிருந்து கேட்பாயாக. ஒருத்தவங்க குணத்துக்கு தகுந்த கடமைகளை எப்படி பின்பற்றணும். இவங்களோட குணம் சத்துவ குணம் அப்படின்னா இவங்க போய் போருக்கு போய் சண்டை போடக்கூடாது. ஓகேவா? இவங்களோட குணம் வந்து ரொம்ப அமைதியாகவும் அறிவாகவும் பக்குவமான ஒரு மனசோட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் என்ன பண்ண முடியாது, போருக்கு போக முடியாது, அல்லது போய் உழைப்பு செய்ய முடியாது. ஸோ பிராமணர்களுக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதை அவங்க செய்யணும். அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அங்க தந்த வேலையை செய்யணும். இது எப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 46 படிங்க. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நடுவுல இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா நடுவுல பகவான் கிருஷ்ணர் இருக்காங்க. 4 பக்கமும் 4 பேர் இருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் பிக்சர் பாத்தீங்க அப்படின்னா, இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிராமணர் ஒருத்தவங்க அவங்க கல்வி கத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரு பிரம்மச்சாரி பையனுக்கு. இங்கே ஒரு ரஜோகுணவாதி, ஒரு சத்திரியன், அவர் வந்து போர் புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து ஒரு விவசாயி, அவங்க வந்து மாடு அதை வச்சுட்டு அவங்க வந்து நிலத்தை உழுதுட்டு இருக்காங்க. ஓகேவா? இங்கே ஒரு வைஷ்யர் ஒருத்தவங்க அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, இந்த 4 விதமான உயிர்வாழிகளும் யாருக்கிட்ட இருந்து வந்தாங்கன்னா பகவான் கிருஷ்ணர் கிட்டே இருந்தான். ஓகேவா? பிராமின், அப்புறம் சத்ரியாஸ், அப்புறம் வைஷ்யாஸ், அப்புறம் சூத்ராஸ், இந்த 4 பேருமே பகவான்கிட்ட தான் வந்தாங்க. யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, பகவான் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். எனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்னவோ அதை நான் பண்ணினேன் அப்படின்னா என்னால் அதை கரெக்டாக பண்ண முடியும். ஓகேவா? இப்போ நான் காலேஜ் லெக்சரர் அப்படின்னா லெக்சர் வேலையை தான் எனக்கு ஒழுங்காக செய்ய தெரியும் அப்படின்னா நான் அதை பண்ணணும். போய் நான் பேங்கிங் வேலையை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே எப்படி ஆகிடும், அவுட்புட்டு ரொம்ப சொதப்பி வச்சிருவோம். ஓகேவா? ஸோ அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வேலையை அவங்கவுங்க செய்யணும். இது மாற்றி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் பாடம் சொல்லித்தர முடியும் அப்படின்னு ஒரு ரஜோகுணவாதி, அதாவது ஒரு சத்திரியன் போக முடியாது. என்னால் சண்டைக்கு போக முடியும்னு ஒரு வைஷ்யரை வந்து சண்டைக்கு போக முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு விதிக்கப்பட்டதை கரெக்டாக செஞ்சாங்கன்னாலே அதுதான் சொந்த கடமை. ஓகேவா? அந்த சொந்த கடமையை அவங்க செஞ்சாங்கன்னாலே பக்குவங்கிறது கிடைச்சிரும். அப்போ பகவான் கிட்ட நம்ம ஈஸியாக போயிடலாம். தகுந்த கடமைகளை பின்பற்றுவதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பக்குவம் அடையலாம். பகவானே என் கடமைகளின் மூலமாக என்னிடம் திருப்தி அடைவீராக. முழுமுதற் கடவுளை வழிபடுவது, எங்கும் நிறைந்தவர், எல்லாவற்றுக்கும் மூலமே பகவான் தான். அவரு ஆல் பெர்வேடிங். ஓகேவா? ஆல் பெர்வேடிங், ஆம்னிபெசன்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்கிறாரு, எல்லாற்றுக்கும் மூலம் அவர் தான். அவரை நம்ம வழிபடுறது எப்படி வழிபடுவோம், அவர் நமக்குன்னு என்ன ஒரு தொழிலை கொடுத்துருக்கிறாரோ அந்த தொழிலை செய்யறது மூலமா. உங்கள் கடமைகளை அவருக்கு சேவை செய்வதற்காக செய்யுங்கள். புலன்களின் இறைவரான ரிஷிகேஷரின் சேவையில் புலன்களை ஈடுபடுத்துங்கள். ஓகேவா? ரிஷிகேஷர் அப்படின்னா புலன்களுக்கு அதிபதி. ஸோ நம்மளோட புலன்களை என்ன பண்ணணும், பகவான் சேவையில நம்ம ஈடுபடுத்துறது மூலமா பகவானை திருப்தி பண்ணணும்.
47 படிங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக, எனக்கு என் வேலையை விட உங்க வேலை எனக்கு ஈஸியா செய்ய தெரியும், நான் நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அதை ரொம்ப சூப்பரா செஞ்சாலும் கூட அதை முறையாக நான் ஆனா எனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலையை நான் கரெக்டா பண்ண முடியலன்னா கூட அதை செய்யறதே போதுமா? ஓகேவா? எனக்குன்னு விதிக்கப்பட்ட விஷயம் என்ன இருக்குதோ அதை நான் சரியா செய்யலைன்னா கூட நான் அதுலயே நிலைச்சு நின்னும். எனக்கு அந்த வேலை இன்னும் நல்லா செய்ய தெரியும்னு நான் இன்னொருத்தவங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையை செய்யக்கூடாது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட்ட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப ரஜோகுணவாதியா இருக்கிறவன், அவனுடைய குணம் ரஜோகுணம், அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா சத்திரியன், அந்த வேலையை தான் அவன் செய்யணும் அப்படின்னா அந்த சத்திரியன் வேலையை அவன் வாள் எடுத்து போய் அவன் போர் புரிஞ்சான்னு வச்சுக்கோங்களேன், நல்லபடியா போர்க்கலையில வல்லுனவனா இருப்பான். ஏன்னா வலிமை மிகுந்தவன், பராக்கிரமசாலி, சூரன். அதனால என்ன ஆகும்? போர்ல ஜெயிக்கலாம். ஓகேவா? போர்ல ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிரி நாட்டு மன்னனையோ எதிரி நாட்டு அந்த படை வீரர்களையோ அவன் கொலை பண்ற மாதிரி ஆகும். ஸோ அப்போ ஒரு கொலை அந்த இடத்துல உயிர் பலி அங்கே ஆகுது அப்படின்னா அது அவனுக்கு பாவத்தை தானே கொடுக்கும். ஓகேவா? ஒரு உயிரை பறிக்கிறதுக்கான எந்த ஒரு ஒரு இதையும் நமக்கு பகவான் கொடுக்கவே இல்லை. அதுக்கான உரிமை எதுவுமே பகவான் நமக்கு கொடுக்கவே இல்லை. ஆனா அதை நம்மெல்லாம் செஞ்சோம்னா அது பாவம். சரியா? ஆனா ஒரு ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சத்திரியன் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாவம் கிடையாது, அந்த பாவ விளைவுகள் அவனை பாதிக்காது. சரியா? இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்களா தெரியும், அந்த டீச்சர் என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ, யார் இந்த மரத்து மேல ஃபர்ஸ்ட் ஏறுறாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்கன்னு. இதுல போட்டிருக்க பிக்சர்ல யாரு டக்குன்னு போவாங்க அப்படின்னா ஒரு குரங்கால டக்குன்னு ஜம்ப் பண்ணி போக முடியும். இதுல வேற எந்த மிருகங்களுக்காவது அந்த மரத்து மேல ஏற முடியுமா? ஓகேவா? அல்லது காக்கா பறந்து போய் மேல உட்காந்துடலாம். சரியா? மற்றது எதுவுமே என்ன பண்ண முடியாது, மரத்து மேல ஏற முடியாது. இந்த மாதிரி வேற வேற குணாதிசயங்கள் வேற வேற விஷயத்துல அதோட டேலண்ட்ஸை நிரூபிக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வந்து வச்சு ஒரே ஒரு விஷயத்தை செய்ய சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதை யாராலும் ஒத்தவங்களால தான் செய்ய முடியும். அவங்கள தான் வின் பண்ணாங்க அப்படின்னு அறிவிச்சா இந்த நிலைப்பாடு சரியானதா? இல்லை இல்லை. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் விடாமல் ஈடுபட்டிருத்தல். ஓகேவா? எனக்கு இது சொல்லியிருக்கிறாங்க, நான் இதை செய்யணும். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, ஓகேவா, உங்களுடைய ஒரு விஷயத்தை எடுத்து நான் செய்யறத விட எனக்குன்னு விதிக்கப்பட்ட செயலை எனக்கு சரியா செய்ய தரலன்னா கூட, முறையாக செய்யாவிட்டாலும் கூட தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஏன் அப்படின்னா பாவ விளைவுகளால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். ஓகேவா? பரமபுருஷருடைய தொண்டாக செய்யப்பட்டால் எந்த செயலும் இழிவானது அல்ல. அர்ஜுனனை போலவே பரமபுருஷ பகவானின் பரம காரணங்களுக்காக சேவை செய்வதற்காக மட்டுமே செயல்பட முடிவெடுங்கள். அர்ஜுனன் என்ன பண்ணாங்க? சரண்டர் பண்ணிட்டு பகவான என்ன மாதிரி நானே எல்லாத்துக்கும் காரணம், அப்புறம் அனைத்தையும் நான் ஆல்ரெடி என்ன பண்ணிட்டாரு அவரு, குருக்ஷேத்திர போர்க்களத்துல எல்லாருமே பகவானோட வாய்க்குள்ள போயிட்டு இருந்தாங்க. ஓகேவா? அவரே காலன். ஸோ நான் உன்னை ஜஸ்ட் என்ன சொல்றேன், ஒரு கருவியாக இருந்து செயல்படுன்னு சொல்றேன் அப்படின்னோட அர்ஜுனன் என்ன பண்றாங்க, பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு பகவான் சொன்னதுக்காக தன்னுடைய கடமையா எடுத்துக்கிட்டதை செஞ்சாங்கல்ல, அந்த மாதிரிதான் நம்மளும் என்ன பண்ணணும், பகவான் திருப்திப்படுத்துறதுக்காக நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துக்கணும். 48 படிங்க. நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெருப்பு புகையால் நெருப்பு ஒன்று ஒரு இடத்துல ஹோமம் பண்றோம், அக்னி வளர்த்துட்டு இருக்கிறோம், சுத்தி புகை அதை மூடிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நெருப்பு சரியா கண்ணுக்கு தெரியாது. அதுக்காக நெருப்பு அங்க இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அங்க நெருப்பு இருக்கு. ஓகேவா? உள்ளுக்குள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, ஆனா மேல புகை மூட்டமா இருக்குது. அது அதுக்கான ஒரு தோஷம். ஓகேவா? அதே மாதிரிதான் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில நம்ம செய்யும் போது சில தோஷங்கள் வந்தாலும் கூட அது ஆஹா தோஷம் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்யாம இருந்துட
போயிடக்கூடாதான். அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுன விஷாத யோகத்துல என்ன பண்ணாங்க, போர்க்களத்துல நடுவுல போயிட்டு படைகளுக்கு ரெண்டு பக்கமும் நின்னுட்டு பார்த்த உடனேயே எதிரி பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் தன்னுடைய தாத்தா, தன்னுடைய பெரியப்பன், அவங்களுடைய பசங்க, அப்புறம் அவங்களுடைய குழந்தைகள், மாமா, தன்னுடைய குரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனைமே நமக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களை நான் எப்படி கொலை பண்ணுவேன், இவங்களை கொலை பண்ணிட்டு இது மூலமா நான் வந்து இங்க ஒரு சாம்ராஜ்யம் எனக்கு கிடைச்சு ஒரு ரத்தத்தின் மேலதான் நான் உட்கார்ற மாதிரி ஆகும் அப்படிலாம் யோசிச்சாங்கல்ல. சோ அது பாவ விளைவுலாம் யோசிச்சாங்கல்ல. ஆனா பகவான் என்ன சொல்லி அவனை இவ்வளவு தூரம் அவரை சமாதானப்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க, இது கடமையா நினைச்சு செய்யி, ஓகேவா? இந்த மாதிரி கடமையா நினைச்சு செய்யும்போது பற்றுதல் இல்லாம செய்யி, அதனால உனக்கு என்ன இருக்காது, பலன் மேல ஆசை வைக்காம செய்யறதுனால அந்த பலன் கொடுக்கக்கூடிய பாவ புண்ணியம் உனக்கு வராது சொன்னாங்களா. அதே தான் இங்கேயும், தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் கூட ஒரு ஒரு உயிரை கொலை பண்றதுனால போர்க்களத்துல ஒரு உயிர் போகிறதுக்கு நாம் தான் காரணமா இருந்தாலும் கூட அந்த உயிர் போறதுங்கிறது தான் தோஷம், ஓகேவா? தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. அதுக்காக ஒரு போர் செய்யக்கூடிய ஒரு சத்திரியன் வந்து அதை விட்டுட்டு வந்து விவசாயம் பண்ண முடியுமா, பசு பராமரிக்கிற வேலையை செய்ய முடியுமா, முடியாது, ஓகேவா? அதே மாதிரிதான் ஒரு பிராமணர் வந்து அக்னி ஹோமம் பண்றாங்க, அதுக்கு அக்னியில வந்து அவங்க மிருகங்களை பலியிடணும், ஆஹா இந்த உயிரை நம்ம கொலை பண்றோமே அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பண்ணாம இருக்காங்களா? இல்ல. ஏன்னா சாஸ்திரங்களை விதிக்கப்பட்டிருக்குது இந்த மாதிரி அந்த இடத்துல ஏதாவது ஒரு மிருகத்தை பலி கொடுக்கணும் அப்படின்னு. முன்னாடியே சொல்லியிருக்கோம், பலி கொடுக்கறது மூலமா அந்த மிருகத்துக்கு நல்கதி தான் கிடைக்குது, ஓகேவா? அதோட வாழ்நாள் அந்த இடத்துல. இப்ப நம்ம மிருக பலி பண்றதுங்கிறது என்ன அப்படின்னா, அது இன்னும் ஒரு 10 வருஷம் இருக்கக்கூடிய ஒரு மிருகத்தை நம்ம என்ன செய்யறோம், இப்ப நம்மளுடைய சொந்த புலனின்ப நுகர்ச்சிக்காக நம்ம என்ன செய்யறோம், அதை கட் பண்ணிடுறாங்க, ஓகேவா? கசாப்பு கடைகள் நிறைய இருக்கிற இடத்துல எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு உயிரை பலவந்தமா கட் பண்றாங்க, அதோட உயிரை எடுக்கிறாங்க. ஆனா யாகத்துல போடக்கூடிய அந்த உயிர் பலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதுக்கு இம்மீடியட்டா லிபரேஷன் கிடைச்சிடும். அந்த ஆத்மா அந்த மிருகத்தோட உடலை விட்டுட்டு வேற ஒரு நல்ல உடலை எடுக்கிறதுக்கான மோட்சகதிக்கு அது போயிடும், சரியா? இதெல்லாம் என்ன அப்படின்னா தோஷம். ஆஹா பாவம் பாவம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த செயலை செய்யாம இருந்தா இன்னும் பெரிய பாவம் வரும், ஓகேவா? சோ தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்க கூடாது, அதாவது செய்யாமல் இருக்கக்கூடாது. எந்த வர்ணத்தவராக இருந்தாலும் ஒருவர் தனது செயல்களின் பலன்களை பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் இணைப்பதன் மூலமாக பக்குவம் அடைய முடியும். எந்த வர்ணத்தவராக, வர்ணம், ஓகேவா? அந்த 4 தான் வர்ணம், பிராமின், க்ஷத்ரியாஸ், அப்புறம் வைஷ்யாஸ், அப்புறம் சூத்ராஸ். இந்த 4 பேரும் அவங்க செய்யக்கூடிய செயலோட பலனை என்ன செய்யறாங்க, பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் இணைப்பதன் மூலமாக அவங்க பக்குவம் அடைகிறாங்க. தனக்குன்னு எடுத்துக்காம அவங்க பகவானுக்காக பண்றாங்க. 49 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபு. சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சுய கட்டுப்பாடுடைய செல்ஃப் கண்ட்ரோல்ங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேவா? புலன்களை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருக்கணும், மனம் புத்தி புலன்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் ஒருத்தவங்க. பற்றற்ற, அப்புறம் டிட்டாச்மெண்ட்டோட இருக்கணும், எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய, ஓகேவா? ஏன்னா இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் நம்மளை என்ன பண்ணும், மறுபடியும் இதே பிறவி எடுக்க வச்சிரும். அப்படி இருக்கவங்க ஒருத்தவங்க துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்ன மிக உயர்ந்த பக்குவலை அடைகிறான். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலைன்னா என்ன அர்த்தம்னா, கர்மம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல். அந்த எந்த ஒரு செயல் செஞ்சோம்னாலும் அதுக்கு விளைவுன்னு ஒன்று இருக்கும், ஓகேவா? அந்த விளைவு மேல அவங்க பற்றுதல் வைக்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே என்ன ஆயிடுது, அந்த செஞ்ச கடமை வந்து அதுலேருந்து அவங்க வந்து விடுதலை ஆயிடுறாங்கன்னு அர்த்தம், ஓகேவா? அது மேல பற்றுதல் வச்சோம்னா தான் நம்ம ஒரு செயலை செய்யறோம், அவுட்புட் என்னன்னு பாக்குறோம், திருப்பி செயலை செய்யறோம், அவுட்புட் என்னன்னு பாக்குறோம், திருப்பி செயலை செய்யறோம், அவுட்புட் என்னன்னு பாக்குறோம். இப்படி அந்த அவுட்புட் நல்ல அவுட்புட்டா இருந்தா சந்தோஷப்படுறோம், தப்பான ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா அதுக்காக வருத்தப்படுறோம். சோ இது என்ன ஆகுது, மறுபடியும் கட்டுக்குள்ள நம்மள கொண்டு வருது. அது துறவாகுமா? நிச்சயமா ஆகாது. அப்ப இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா யோசிச்சு பாருங்க. கர்ம செய்யறோம், அதுக்கு விளைவுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த விளைவை பத்தி யோசிக்கவே மாட்டோம்.
அப்படி ஒரு துறவு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பக்குவான நிலையை எய்திட்டாங்கன்னு அர்த்தம். அந்த பக்குவ நிலையை அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். பிரபுபாதா அவங்க இருக்காங்க. ஸோ சில பிரபுபாதா அவங்க என்ன பண்ணாங்க, பௌதிக உலகத்துல தான் இருந்தாங்க. ஆனா சதா சர்வ காலமும் பகவானுக்கான சேவைகளை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எத்தனையோ கோயில்கள், இந்த இஸ்கான் ஃபவுண்டர் பகவான் தான், பிரபுபாதா தான். எத்தனையோ கோவில்கள் அவங்க பகவானுக்காக நிர்மாணம் பண்ணாங்க. அவங்கள மாதிரி ஒரு பக்குவமான நிலையை அடையறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். அதுதான் துறவு. பாருங்க, துறவின் பக்குவ நிலை. புத்தி பௌதிக விஷயங்களின் பற்றுதலிலிருந்து விலகி இருத்தல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. புத்தி பௌதிக விஷயங்களின் பற்றுதலிலிருந்து விலகி இருத்தல். மனம் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. பௌதிக ஆசைகள், எல்லா செயல்களின் பலன்களை துரத்தல். பௌதிக ஆசைகள் இல்லாமல்னு என்ன அர்த்தம்னா, எல்லா செயல்களின் பலன்களை துரத்தல்னு அர்த்தம். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலைங்கிறது இந்த 3 தான். ஓகேவா? மிக உயர்ந்த பக்குவ நிலையை ஒருத்தவங்களால அடைய முடியும். ஒருவன் தன்னை நான் எப்போதும் பரமபுருஷரின் அம்சம், அதனால் எனக்கு செயலின் பலன்களை சுகிக்க எவ்வித உரிமையும் இல்லை என்று நினைக்க வேண்டும். இதுவே உண்மையான துறவு. பகவான் தான் எல்லாம். அவங்கள்ட்டேருந்து தான் நான் என்ன பிரிஞ்சு தான் வந்திருக்கிறேன். பார்ட் அண்ட் பார்சல் தான். ஸோ நான் எப்பொழுதும் பரமபுருஷனின் அம்சம். அதனால் எனக்கு செயலின் பலன்களை சுகிக்க எவ்வித உரிமையும் இல்லை. சோல் ப்ரொப்ரைட்டர் யாரு? பகவான் தான். அவங்க தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம எதை இந்த இடத்துல அச்சீவ் பண்றோம்னாலும் அது யாருக்கு போய் சேர வேண்டியது? பகவானுக்கு தான். அப்ப நான் இதை சுகிக்க முடியுமா? அந்த சந்தோஷத்தை நான் எடுத்துக்க முடியுமா? என்னால தான் நடந்துச்சுன்னு அந்த ஒரு விஷயத்தை நான் என்னால யோசிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. இதுதான் என்ன அப்படின்னா உண்மையான துறவு. இதுவே ரஜோகுணவாதிகள், கொஞ்சம் அறிவு குறைந்தவர்கள் என்ன செய்வாங்க, சத்துவகுணத்தில் இல்லாம இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, இந்த விஷயத்தை அக்காம்ப்ளிஷ் பண்ணனா அது என்னால தான் முடிஞ்சது, என்னுடைய புத்தியும் உடல் மற்றும் மன வலிமை இருந்ததுனால தான் என்னால் இதை சாதிக்க முடிஞ்சது. ஓகேவா? கிளைம் பண்ணுவாங்க. சரியா? கிளைம் பண்ணிப்பாங்க. அந்த விஷயம் நடந்ததுக்கான அந்த அத்தாரிட்டியை தான் தானே கிளைம் பண்ணுவாங்க. பட் நம்ம என்ன, சத்துவகுணவாதிகள் என்ன செய்வாங்க, உண்மையான துறவு நிலைக்கு போனவங்க என்ன செய்வாங்க, இது பகவானால தான் இது சாத்தியப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. 50லேருந்து 53 வரைக்கும் ஒரே பேராகிராஃபா இருக்கும். படிங்க. 18.50 படிங்க மாதாஜி. குந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும். ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடமிருந்து கேட்பாயாக. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையை, அதாவது பகவான் ரியலைசேஷன்ல ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் பிரம்மன். ஓகேவா? அந்த திவ்யமான பக்குவ நிலையை எப்படி அடைய முடியுங்கிறத நான் உனக்கு சொல்றேன், நீ கேளு அப்படின்னு. அதாவது எதையுமே விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி பகவான் நான் இதை பத்தி சொல்ல போறேன், நான் இதை பத்தி சொல்ல போறேன், ஒரு ஹெட்டிங் மாதிரி. ஓகேவா? இதை பத்தி சொல்ல போறேன்னு சொல்லிட்டு பகவான் கொடுக்குறாங்க. 51 to 53 படிங்க மாதாஜி. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தன்னிடம் இருந்து வாழ்ந்து தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜடப்பொருள்களை உரிமை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னுணர்வின் நிலைக்கு ஒருத்தவன் எப்ப வரான், அதாவது பிரம்ம நிலை, பிரம்மனை உணர்ந்த நிலை தான் தன்னுணர்வு நிலை. பகவானை ரியலைஸ் பண்றதுல 3 விதமான ரியலைசேஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் தான் இந்த பிரம்ம நிலை. அதுக்கு அவன் என்னென்னலாம் அவன் தயார் பண்ணிக்கிறான் பாருங்க. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து, ஃபர்ஸ்ட் ஓகேவா, தன்னுடைய புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தினா என்ன அர்த்தம், இந்த புலன்கள் சொல்ற வழிக்கெல்லாம் போகாம, கண்ணு ஒண்ணு பார்க்கும், காது ஒண்ணு கேட்கும், அதுக்கெல்லாம் போகாம எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு, பகவான் ஒருத்தர் தான் எல்லாமே, அவங்க தான் நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்தவங்க, அவங்க தான் நம்ம வந்ததும் அவங்கள்ட்ட தான், நம்ம திருப்பி போக வேண்டியது அவங்கள்ட்ட தான், போறதுக்கான பாதை பக்தி தொண்டு. இதுதான் குஹ்யம், குஹ்யதரம், குஹ்யதமம்ங்கிறது. ஓகேவா? இதை மனசுல ஏத்திக்கிட்டு புலனுணர்ச்சி பொருள்களை துறந்து, செல்ஃப் கிராட்டிபிகேஷன்
தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்க திறந்துடுறாங்க. விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு, ஓகேவா, இந்த செயலை செய்யறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த செயலை செய்றேன், இது எனக்கு பிடிக்காது அதனால இதை செய்யல, நம்ம விட்டுருவோம் தெரியுமா. நம்ம பௌதிக கடமைகள் சிலது எல்லாத்தையும் என்ன செய்வோம், நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பண்ணுவோம், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா பண்ணாம இருப்போம். அப்படியெல்லாம் இல்லாம விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனி இடத்தில் வாழ்ந்து, தனி இடத்தில்னா இந்த வீட்டுக்குள்ள குடும்பத்துல எப்படி தனி இடத்தில் வாழ முடியும், மனசுக்குள்ள தன்னைத்தானே ஐசோலேட் பண்ணிக்கிறது தான் தனி இடத்தில் வாழ்ந்து. குறைவாக உண்டு, ஓகேவா. நம்ம வயிற்றுக்கு எவ்வளவு தேவையோ ஒரு 1/4 பங்கு, ஒரு வயிறை 4 பாகமா பிரிச்சோம்னா அதுல வந்து உணவு பாதி இருந்ததுன்னா பாதி தண்ணி இருக்கணும், இன்னொரு 1/4 பாகம் இடம் வந்து வெற்றிடமா இருக்கணும், காற்றுக்கு இடம் கொடுத்துருக்கணும். அந்த காற்று, அந்த நீர், அந்த உணவு மூணும் சேர்ந்து தான் அந்த இடத்துல ரியாக்ட் ஆகி அந்த உணவு செரிக்கும், ஓகேவா. உள்ளுக்குள்ள ஆல்ரெடி பகவான் அக்னி ரூபத்துல இருக்கிறாங்க, பார்த்துருக்குறோம். ஸோ அந்த வயிறுக்கு ஃபுல்லா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வரும், தூக்கம் தான் வரும், சோம்பேறித்தனம் தான் ஜாஸ்தி ஆகும், உணவில் தேவையில்லாத உடல்ல கெட்ட கொழுப்புகள் தான் ஜாஸ்தி வரும். ஸோ உணவை கரெக்டாக நம்ம உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் உடல், மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி, இந்த வாக்குத்தவம்னு சொன்னோம்ல, அதுதான் பேச்சினை கட்டுப்படுத்தினா என்னன்னா வாக்குத்தவம். நல்ல நல்ல விதமான சொற்களை தான் சொல்லணும், அடுத்தவங்கள வாழ்த்தணும், அடுத்தவங்கள வணங்கணும். எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, இதெல்லாம் என்ன அப்படின்னா, இதை நான் தான் அந்த வேலையை முடிச்சேன், இது என்னால தான் நடத்தி கொடுக்க முடிஞ்சது, இதெல்லாம் தான் இந்த பொய்யான பெருமை, பொய்யான வலிமை எல்லாம், ஓகேவா. அடுத்தது காமம், கோபம் மற்றும் ஜடப்பொருள்களை உரிமை இருப்பதிலிருந்து விடுபட்டு, காமம்ங்கிறது டிசையர், அதாவது ரொம்ப பேராசை, ஓகேவா. அடுத்தது கோபம், இதெல்லாம் என்ன, நம்மளை கொண்டு போய் நரகத்துல தள்ளக்கூடிய விஷயங்கள். அப்புறம் ஜடப்பொருள்களை உரிமையாக ஏற்பதிலிருந்து, இது என்னுடையது, இது என்னோடது ஏன் எடுக்கிற அப்படின்னு கேட்போம்ல, என்னுடையது இல்லை, அது அது இது இங்கே தான் இருக்க போகுது, நான் வந்தேன், நான் போனாலும் இந்த பொருள் இங்கே தான் இருக்க போகுது, ஓகேவா. ஸோ அதனால இது என்னோடதுன்னு நம்ம என்ன தற்காலிகமாக தான் நம்ம அதுக்கு வந்து என்ன பண்ணிக்க முடியும், உரிமை கொண்டாட முடியும். ஸோ அந்த உரிமை இருப்பதிலிருந்து விடுபட்டு உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். என்ன, பிரம்ம நிலையை அடைவதன் வழிமுறை தான் இதுல விருப்பு வெறுப்பு, இது ரெண்டுத்துலேருந்து அவங்க விடுபடுறாங்க, புலன்களை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. மேல பாருங்க, ஞானம், ஒரு அவங்களுக்கு அறிவுன்னு வந்துருச்சு அப்படின்னா, அதான் பகவானை உணரக்கூடிய அந்த தன்னுணர்வு நிலையை அவங்க எழுதிட்டாங்க அப்படின்னா அந்த ஞானத்தை பெற்றுட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க மனம் வந்து இப்போ தூய்மை அடைஞ்சிருக்குது, ஓகேவா. அப்புறம் மனதை கட்டுப்படுத்துறாங்க, எப்படி கட்டுப்படுத்துறாங்க, உறுதியோடு கட்டுப்படுத்துறாங்க. புலன்கள் எல்லாம் ஒரு ஒரு புலன்களும் ஒரு ஒரு திசையில போகும், எல்லாத்தையும் மனம், புத்தி, புலன்கள் எல்லாத்தையும் ஒண்ணா அவங்க கட்டுனாங்கன்னா தான் மனம் தூய்மையடையும், புலன்களை கட்டுப்படுத்த முடியும். அந்த புலன்கள்ல இந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், மனம், அப்புறம் புத்தி, அப்புறம் புலன்கள், இதெல்லாம் ஒண்ணா கட்டுப்பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவுட்புட் என்னவா இருந்தாலும் நமக்கு அதுல வந்து விருப்பு வெறுப்பு இருக்காது. அப்ப நமக்கு கிடைக்கும்ல அந்த ஒரு நிலை தான் என்ன அப்படின்னா பிரம்மன் நிலை. அப்ப பிரம்மன் நிலை அந்த பிரம்மன் நிலை அடைஞ்சிட்டோம்னா நமக்கு என்ன மத்தச்சு தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடல் வேறு, ஆத்மா வேறுங்கிறது தெரியும். அப்புறம் இந்த ஆத்மா என்கிட்ட மட்டும் இல்ல, சகல ஜீவராசிகள்கிட்டயும் அந்த ஆத்மா இருக்குது, ஆத்மாவோட சேர்த்து பரமாத்மாவும் இருந்துகிட்டு இருக்காங்க, அவங்க தான் இவங்க எல்லாருக்கும் அந்த பிரகாசத்தை கொடுக்குறாங்க. இந்த ஆத்மா அந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னா இந்த உடல் வந்து வேற ஒண்ணுமே கிடையாது, ஓகேவா. அந்த உடலுக்கு அதுக்கப்புறம் பேரே மாறிடும், சரியா. இதுதான் என்ன அப்படின்னா பிரம்மன் நிலை, ஓகேவா. தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு முழுமையான கட்டுப்பாடு, உடல், மனம், வாக்கு இதுலேருந்து கண்ட்ரோல் ஆகி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பிரம்மன் நிலையை அடையிறாங்க. பிரம்மன் நிலையம் அடையும் மற்றொரு அந்த வழிமுறையிலேயே திருப்பி இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகுது பாருங்க. பொய் அகங்காரம் உடலுடன் அடையாளம், இதை நான் தான் செஞ்சேன், நான் கிளைம் பண்ணிக்கிறோன்னு சொன்னேன்ல, அதுதான் பொய்யான வலிமை, காமம், கோபம், அப்புறம் ஜடப்பொருள்களை ஏற்றல். இதெல்லாம் இது மேலெல்லாம் எந்த பற்றுதலும் இல்லாம இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த நிலையை அடைய முடியும், பக்குவ நிலைக்கு போக முடியும், பிரம்மன் நிலையை அடைய முடியும். 54 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபு. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்த்தும் இன்பம் நிறைந்தவனாகிறான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலை அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான்.
தொண்டை அடைகிறான். ஹரே கிருஷ்ண Yes, மாதாஜி. Mataji. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு தெய்வீகமா நிலை பெற்றவன். ஸோ இவ்வளோ குவாலிட்டிஸ் எடுத்துக்கிட்டு அவங்க வராங்க அப்படின்னா அவங்க உடனடியாக பிரபரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். இந்த இந்த புலனின்பர் பொருட்கள்லாம் கொடுக்காத ஒரு மகிழ்ச்சியை எது கொடுக்கும் அப்படின்னா தன்னுணர்வு எய்தும் ஆத்மாவிற்கு கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா அவன் உள்ளுக்குள்ளேயே தியானம் பண்ணி பார்க்கும்போது மனசுக்குள்ள 4 கை ரூபத்தோட இருக்கக்கூடிய பரமாத்மா ஸ்வரூபம் அவனுடைய மனசுக்கு தெரிவாங்க. அப்ப உண்மையான இன்பம்ங்கிறது அதுதாங்கிறது அவனுக்கு தெரியும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. ஏன் கவலை வேணும்? எப்ப நம்ம கவலைப்படுவோம்? ஏதோ ஒண்ணு அச்சீவ் பண்ணணும், ஏதோ ஒண்ணு நமக்கு கிடைக்கணும்னு நினைச்சோம்னா உனக்கு கவலை வரும். ஓகேவா? எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். ஏழை, பணக்காரன், ஓகேவா? பேச தெரிஞ்சவன், பேச தெரியாதவன், அப்புறம் உயிர்வாழிகள்னா மனிதன் மட்டும் இல்ல, மத்த அத்தனை உயிரினங்கள் எல்லாத்துக்கூடயும் அவன் வந்து அன்பு பாராட்டுறான். அத்தக நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். பிரம்மபூத நிலை, அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா பிரம்மபூத நிலை. எப்போதும் மகிழ்ச்சியுடன், ஏக்கமோ ஆசையோ இல்லாமல் எல்லா உயிர்வாழிகளிடம் சமநோக்குடன் அத்தக நிலையில் அவன் தூய பக்தி தொண்டை அடைகிறான். தூய பக்தி தொண்டில் இருப்பவன் ஏற்கனவே பிரம்மபூத நிலை அடைந்து விட்டான். பிரம்மபூத நிலை அப்படிங்கிறது இங்க பௌதிக உலகத்துல இந்த உடலை ஏற்று இருக்கும் போதே நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? இந்த மாதிரி இந்த சுய கட்டுப்பாடோட இருக்கணும், தூய்மையோட இருக்கணும், ஞானத்தை வளர்த்துக்கணும், மனம், புத்தி, ஓகேவா, புலன்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி இருக்கணும், ஏக்கம் இல்லாம இருக்கணும். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம தூய பக்தி நம்ம செய்யக்கூடிய செயலே என்ன ஆயிடும் அப்படின்னா பகவானுக்கு செய்யக்கூடிய சேவையா மாறிடும். அப்படி இருக்கிறவன் பூரணத்துடன் ஒருங்கிணைந்த பிரம்மபூத நிலையில் உள்ளான் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. 55 படிங்க. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழு முதற் கடவுளாக மாதாஜி, பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழு முதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பகவானை பத்தின நமக்கு எப்ப ஃபுல் நாலேஜ் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா பக்தி சேவை பண்றது மூலம், டிவோஷனல் சர்வீஸ் அது பண்றது மூலமா தான் பகவான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ஓகேவா? அடுத்த லெவல் ரியலைசேஷன்ல அடுத்த லெவல் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரம்மபூத நிலை அடையிறோம், அப்புறம் பக்தி தொண்டை சிறப்பா நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம், பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை நம்ம செய்யறோம் அப்படின்னா அது நமக்கு என்ன கொடுக்குது? கேட்வே, பகவானுடைய திருநாட்டிற்கு நமக்கு செல்லக்கூடிய அந்த பாதையை நமக்கு காட்டுது. என் திருநாட்டிற்குள் நுழைகிறான். உருவவாதிகள் என்ன செய்யறாங்க? பகவானுடைய திருநாட்டிற்குள் நுழைகிறாங்க. அருவவாதிகள் எண்ணில் நுழைகிறான். நம்ம வந்து எப்படி பகவான் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி பகவானை வந்து நான் போய் பகவானுடைய மெர்ஜாயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரு அப்படின்னா அருவவாதிகள். ஏன்னா அவங்க வந்து பகவானை எப்படி நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஒரு தோன்றாத அருவ பிரம்மமா தான் நினைச்சிரு, ஒரு பெரிய பிரகாசமான ஜோதியா தான் நினைக்கிறாங்க. அந்த ஜோதியோட போய் அவங்க ஐக்கியமாயிறாங்க. ஸோ எண்ணில் நுழைகிறான்னு அருவவாதிகள் சொல்றாங்க. என் திருநாட்டில் நுழைகிறான் அப்படின்னு உருவாதிகளுக்கு சொல்றாங்க. ஓகேவா? அதாவது கடல் நீர் உயிர்வாழிகள் உள்ளறை எல்லாமே பார்க்கவே எப்படி இருக்கு? எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். போய் அதில் ஒண்ணு கலந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எது என்னன்னே தெரியாது. இதுவே பச்சை நிற பறவை பச்சை மரத்துக்குள் நுழைதல், இதுவும் என்ன, எங்க அந்த பச்சை நிற பறவைன்னு நம்மளால அதுல டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கவே முடியாது. ஆனா அப்ப பகவானுடைய திருநாட்டிற்குள்ள அதுவும் ஒரு தனியா, அது ஒரு தனி ஜீவராசியும் உள்ள போய் நுழையுது. இதுதான் உருவாவதிகளோட கற்பனை என்ன அப்படின்னா அது இந்த மாதிரி பிக்சர் மூலமா சொல்லப்பட்டிருக்குது. தூய பக்தி யோகமே ஒரே வழி. சரி, நம்ம எப்படி மாதாஜி பகவானோட திருநாட்டிற்குள் செல்ல முடியும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம்தான், பக்தி தொண்டு பண்றது. தூய பக்தி யோகம்னா என்ன அர்த்தம்னா பக்தி தொண்டு. பக்தி தொண்டு விடாம நம்ம செய்யறோம். நம்ம ஆல்ரெடி நமக்கு கடமைன்னு ஒண்ணு இருக்குதே, இந்த பௌதிக கடமைகள்னு இருக்குதே, அதையும் செயல்பட சொல்லியிருக்காங்களே அப்படின்னா நம்ம பௌதிக கடமைகளை செயல்பட்டுக்கிட்டே பகவானுக்கான பக்தி தொண்டையும் நம்மளால செயலாற்ற முடியும். எப்படி அப்படின்னா இந்த விதிக்கப்பட்டிருக்க கடமையை பலனை எதிர்பார்க்காம பற்றுதல் இல்லாம செய்யறோம், எல்லாமே பகவானுக்குன்னு அர்ப்பணம் பண்ணிட்டு செய்யறோம் அப்படின்னாலே அதுவே நிஷ்காம கர்ம யோகம் தான். ஓகேவா? அது பக்தி யோகத்துக்கான முதல் ஸ்டெப் அதுதான். அது கூடவே பகவானை நினைக்கிறது, பகவான நாமங்களை ஜெபிக்கிறது, பகவானோட கீர்த்தனைகளை பாடுறது, கேட்கறது, அவங்களுக்கு அர்ச்சனம், வந்தனம், இந்த மாதிரி பல டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது, இது மூலமா நம்மளால
பகவானுடைய திருநாட்டிற்குள் நம்மளால போக முடியும். ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் செய்யப்படும் தூய பக்தி தொண்டினால் மட்டுமே கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நமக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நமக்கு யாராவது சொன்னாதான் நமக்கு தெரியும். ஓகேவா? பக்தி தொண்டு பண்றது எப்படி, பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை யார் நமக்கு சொல்லுவா? ஒரு குரு. ஓகேவா? அவங்க தான் என்ன செய்றாங்க அப்படின்னா, பகவான் சொன்ன விஷயங்கள அவங்க மூலமா தான் நமக்கு அந்த விஷயங்கள் கடத்தி கொண்டு வரப்படுது. ஸோ, அவங்க ஒரு தூய பக்தர். அந்த தூய பக்தருக்கு நம்ம எப்படி வழிகாட்டுறாங்களோ, எப்படி நமக்கு சொல்லி தராங்களோ, நம்ப அவங்களோட வழிமுறைகள கேட்டு அத பயன்படுத்தணும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம அதை பயன்படுத்தணும் அப்படின்னா, அப்ப நம்மளால பகவான பத்தின ரியலைசேஷன் இன்னும் கொஞ்சம் நமக்கு டெவலப் ஆகும். ஸோ, நமக்கு யாரு தேவை அப்படின்னா, ஒரு குரு தேவை. 56 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் இதுதான் நான் இப்ப கொஞ்சம் முன்னாடி சொன்னேன்ல, நம்ம பௌதீக கடமை நமக்கு நமக்குன்னு விதிக்கப்பட்டிருக்குதே, அப்ப பௌதீக கடமையை நான் ஆற்ற வேண்டாமா அப்படின்னு சொன்னா, அதுதான் எல்லா விதமான செயல்கள் ஈடுபட்டிருந்தாலும், இப்ப ஒருத்தவங்களுக்கு இப்ப இந்த குடும்பத்தின் தலைவருக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு விதிக்கப்பட்டிருக்குது. வேலை பார்த்து அவங்க சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கும்போது அவங்க வேலை பார்த்தாகணும். சரியா? அத தவிர அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்டிருக்க கடமை இன்னும் எவ்வளவோ இருக்கலாம். ஒரு தகப்பனாவோ, ஒரு ஒரு பெற்றோர்களுக்கு பிள்ளையாவோ, ஓகேவா? அப்புறம் தன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ரிலேட்டிவாவோ, நெய்பர்ஹுட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரனாவோ, இப்படி எல்லாருக்காகவும் செய்ய வேண்டிய செயல்கள் நெறைய இருக்குது. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், எனது தூய பக்தன், பகவானுடைய பக்தனானவன் எனது பாதுகாப்பின் கீழ், எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அதாவது பலனை எதிர்பார்க்காம நம்மளோட கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஆனா நம்மளோட மனசுல யார் இருக்கணும்? நம்ம தன்னுணர்வு பெற்றுட்டோம் அப்படின்னா 18th சாப்டர் வந்தாச்சு. நம்மலாம் ஆல்ரெடி என்ன செல்ஃப் ரியலைஸ்டு தான். ஓகேவா? ஸோ தன்னுணர்வு பெற்றுட்டோம் அப்படின்னா, நம்மளோட மனசுல யாரை நிலைநிறுத்தி வச்சிருக்கோம்? பகவானை நிறுத்தி வச்சிருக்கோம். அப்ப பகவான் சொல்றாங்க, என்னுடைய தூய பக்தன் நம்மள அவங்களுடைய பாதுகாப்பின் கீழ் நம்ம எல்லாரும் அவருடைய கருணையினால நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைய முடியும். ஓகேவா? எனது பாதுகாப்பின் கீழ், பகவானுடைய பாதுகாப்பின் கீழ நம்மளால என்ன பண்ண முடியுமா? பகவானுடைய திருநாட்டிற்கும் செல்ல முடியும். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும், சதா சர்வ காலமும் 24 மணி நேரம் பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளான். பக்தி தொண்டுங்கிறது தனியா எங்கேயும் போய் செய்யறதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அன்றாட வாழ்க்கையிலே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதா இருந்தாலும் அது பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யறது. கிருஷ்ணார்ப்பணம்னு அர்ப்பணிட்டு பண்றது. எப்போதும் அப்படி பண்றவங்க எங்க இருப்பாங்கன்னா, பகவானோட பாதுகாப்புக்கு கீழே இருப்பாங்களாம். பாதுகாப்பு என்பது பரமபுருஷ பகவான் அல்லது அவரது பிரதிநிதியின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுவதால் கிடைக்கக்கூடியது. ஒண்ணு பகவான எடுத்துக்கணும், அல்லது பகவானோட பிரதிநிதியான குருவோட உபதேசங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? 2த்துல எத வேணாலும் எடுத்துக்கலாம் நம்மளால. அவங்க எங்க போவாங்களாம்? கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். மாறாத, நித்தியமான, அழிவற்ற மற்றும் முழு ஞானமுள்ள உன்னத இடம். கிருஷ்ணலோகம் எப்படி இருக்குங்கிறாங்க பாருங்க. அது மாறாது. என்னைக்குமே அதுக்கு சேஞ்ச் இருக்காது. அப்புறம் எட்டர்னல் அது. அப்புறம் அழிவற்றது. அதுக்கு அழிவுங்கிறது கிடையாது. அப்புறம் முழு ஞானமுள்ள உன்னதமான இடமா அது இருக்கும். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதா சர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளான். அவன் எந்த செயல் செஞ்சாலும் கூட பகவானுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ தான் அவன் இருப்பான். அதான் இங்க சொல்ல வராங்க. 57 படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மாதாஜி. எல்லா செயல்களிலும் என்னையே மாதாஜி. எனது எல்லா பாதுகாப்பின் செயல்களிலும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்போது செயல்படுவாயாக. இதற்கு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து பகவானையே நம்ம நினைக்கணும். எந்த ஒரு விஷயம் செஞ்சோம்னாலும் பகவான் தான் அங்க இருந்து அவங்க தான் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க போறாங்க. அப்புறம் அவங்களோட பாதுகாப்புக்கு கீழே தான் நம்ம இருப்போம் அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைச்சுக்கிட்டு அந்த செயலை செய்யணும். இதற்கு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. இத்தகு பக்தி தொண்டில் என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்துவிடு. இப்ப இந்த பிக்சர்ல இருந்தே பாத்தீங்கன்னாலே நம்ம டே டு டே லைஃப்ல நமக்கு நடக்கிறதே தெரியும். உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி
சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறோம் நம்மளோட ரிலேட்டிவ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போய் டாக்டர்கிட்ட எப்படி அவங்க வந்து சரியாயிடுவாங்களா அப்படின்னு நம்ம கேட்டோன்னா அவங்க, நான் என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் செய்கிறேன், அதுக்கு மேலே பகவான் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஒரு டாக்டராக இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களால தான் அந்த காரியம் ஆக்கப்பெறுது. அந்த இடத்துல வந்து சர்ஜரியோ மெடிசன் கொடுக்கறதோ யார் பண்ணுறா, அந்த அறிவு யாருக்கு இருக்குது, அந்த டாக்டருக்கு தான் இருக்குது. அவர் தான் செய்கிறாரு. ஆனால் தன்னையும் மீறிய சக்தி ஒன்று உள்ளது சொல்லுவாங்க. அப்புறம் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கிறோம். அவங்க நல்லாயிடுறாங்க, குணமாகி வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த டாக்டரே வந்து என்ன சொல்லுவார், நான் தான் சரி பண்ணேன்னு சொல்ல மாட்டார், மிராக்கிள் ஹேப்பன்டுமாரு. அவ்வளோ பெரிய ஒரு அதிசயம் தான் நடந்திருக்குது. இதுக்கு வந்து ஒன்லி பிகாஸ் ஆஃப் அல்மைட்டி, பகவான் இருக்கிறது தான் இந்த இடத்துல சாட்சியா இருக்குது. ஏன்னா அவ்வளோ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல கொண்டு வந்தீங்க. ஆனாலும் அவர் உயிர் பொழைச்சிட்டாரு அப்படின்னா காரணம் யாரு? எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் பகவான். பகவான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ எப்பவுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், பகவானை நம்மளோட உள்ளத்துல நிலைநிறுத்தி வைக்கணும். பக்தனின் சார்ந்திருக்கும் மனநிலை. பக்தன் வந்து எப்பவுமே யாரை சார்ந்திருக்கிறாங்க அப்படின்னா பகவானை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும். இன்னொரு ஒரு நம்ம கூடவே இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஜீவராசியே கிடையாது, பகவானை சார்ந்திருக்கணும். நம்மளுடைய ஆத்மா கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்கிற பரமாத்மாவை எல்லா செயல்களிலும் என்னையே சார்ந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் ஆணையை பின்பற்றி என்னை பற்றிய உணர்வில் ஆழ்ந்து, இந்த மூணுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்தனின் மனநிலை இப்படிதான் இருக்கும். பகவானை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஆன்மீக குரு என்ன சொல்றாங்களோ அவங்களோட வழிகாட்டுறதுல பின்பற்றி இருப்பாங்க. எப்பவுமே ஸ்மரணம் யாரை பத்தி இருக்கும், பகவானை பத்தி இருக்கும். ஹரே கிருஷ்ணா. நான் இந்த கடமையை செய்ய கிருஷ்ணரால் நியமிக்கப்பட்டுள்ளேன். அந்த ஒரு பக்குவமான உணர்வுங்கிறது இதுதான். ஓகேவா? இந்த ஸ்டேஜ்ல எனக்கு வந்து இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்கிறது யாரு அப்படின்னா பகவான் தான். ஸோ அவர் தான் என்னை கருவியா பயன்படுத்துறார். எப்படி இந்த குருஷேத்திர போர்க்களத்துல எல்லாரையும் கொலை பண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு கருவியா தான் இருந்து அர்ஜுனனை பயன்படுத்தினாரு. பட் எல்லாரோட உயிரும் ஆல்ரெடி பகவானால பறிக்கப்பட்டு விட்டது. எல்லாருடைய வாழ்நாளும் பகவானால் ஆல்ரெடி வந்து நிச்சயமா சொல்லிட்டாங்க. அவங்க டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு கருவியா இருந்து நிமித்த மாத்திரம் ஒரு கருவியா இருந்து அந்த இடத்துல வந்து எல்லாருடைய உயிரையும் எடுத்தது யாருன்னா அர்ஜுனன். ஸோ இந்த கடமையை கிருஷ்ணரால தான் இந்த கடமையை நான் தான் செய்யறேன் அப்படின்னு எடுக்காம கிருஷ்ணரால தான் இது செய்யப்படுது. அவர் தான் என்ன இந்த இடத்துல வந்து ஊக்குவிக்கிறாங்க, அவர் தான் என்ன இந்த கடமையை செய்ய தூண்டுறாங்க அப்படின்னு ஒருத்தவங்க நினைச்சுக்கிட்டு செய்யும் போது ஒருவன் இயல்பாகவே கிருஷ்ணரை நினைக்கிறான். இது பக்குவமான கிருஷ்ண உணர்வாகும். எதை செய்யும் போது நம்ம கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இது பகவான் கிருஷ்ணர் தான் இந்த வேலையை நமக்கு செய்ய சொல்றாங்கன்னு. குருவாயூர் கோயில்ல குருவாயூர் கோயில் வேணாம், ஒரு கிருஷ்ணர் கோயில்னு வச்சுக்கோங்க. ஒரு கிருஷ்ணர் கோயில்ல வந்து ஒரு ஒரு அந்த பட்டர் இருந்தாரு. அந்த பட்டருக்கு வந்து ஒரு ஒரு பையன் வந்து ஒரு சின்ன பையன், என்ன வீட்டில் வறுமை இருக்கு, நான் சம்பாதிச்சு தான் அந்த வறுமையை போக்கணும், ஸோ எனக்கு இங்கே ஏதாவது ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு ஒரு பையன் வந்து கேட்குறான். உடனே அவர் என்ன செய்யறார், ஆஹா ரொம்ப சின்ன பையனா இருக்கானே, இவனுக்கு நம்ம தான் வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, நம்ம குளத்துல வந்து கிணறு கிணறுலேருந்து தண்ணி எடுத்து சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய குடங்கள் எல்லாத்தையும் நீ நிரப்பிடு அப்படின்னு அந்த வேலையை கொடுத்தோடனே உடனே அவன் என்ன பண்றான், அவனுக்கு எதுவும் தெரியாது, எந்த மந்திரமும் சொல்ல தெரியாது. உள்ளுக்குள்ள ஒரு கிருஷ்ணர் பகவான், ரொம்ப அழகான கிருஷ்ண பகவான் உள்ள இருக்காங்க. ஸோ கிருஷ்ணார்ப்பணம்னு எதையும் சொல்லிட்டு செய்யணுங்கிறது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அவனோட பாட்டி அவனுக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ என்னவா கிணத்துலேருந்து தண்ணி இறைக்கிறாங்க, இறைச்சி அங்கே இருக்க அண்டா குண்டான்னு எல்லாத்துலேயும் நிரப்புறாங்க. எப்படி சொல்லிட்டு நிரப்புறான் அந்த பையன் அப்படின்னா கிருஷ்ணார்ப்பணம் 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 சொல்லிட்டு அந்த ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுறாங்க. காலையில் 1 ஹவரில் தண்ணி முடிச்சிட்டாங்க ஃபில் பண்ணி. பட்டர் அங்கேருந்து வந்து பார்க்குறாங்க, எல்லா அண்டா குண்டா எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இந்த பையன் தண்ணி எல்லாத்தையும் நிரப்பி வச்சுட்டாங்க, நம்ம உள்ளர எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு நம்ம அபிஷேகத்தை பண்ணிவிடுவோம்னு எடுத்துகிட்டு ஒரு ஒரு குடமாக தூக்கிட்டு உள்ளர போகிறாங்க. போகும்போது பார்த்தா கர்ப்பகிரகம் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. தண்ணி சொட்ட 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 உள்ளர பகவான் நிற்கிறாங்க. ரூபம் பகவானோட அர்ச்சாவதாரம் உள்ளர தண்ணி சொட்ட சொட்ட இருக்குது. என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தம்பி, நான் உன்னை இங்கே அண்டாவை தானே நிரப்ப சொன்னேன், நீ உள்ளர போய் போய் அபிஷேகம் பண்ணியா, தீர்த்தம் அபிஷேகம் பண்ணியான்னு. இல்லையே, நான் பண்ணவே இல்லையே, சின்ன பையனா இருக்கேன்னு ஒரு வேளை செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சுட்டு நம்ம கேட்டோன்னு பயந்துட்டு ஏமாத்துறானோ, அப்பன்னா இவனுக்கு இந்த வேலை சொல்லக்கூடாது. சரி, நீ இனிமேல் நாளைக்கெல்லாம் தண்ணி இவ்வளோலாம் கிருஷ்ணர் தண்ணி சொட்ட சொட்ட நின்னார்னா ஜலதோஷம் பிடிச்சிடாதா பகவானுக்கு, அதனால நீ இனிமேல் தண்ணியெல்லாம் பிடிக்க வேண்டாம், நாளையிலேருந்து பூ பறி போய் நந்தவனத்தில் போய் புஷ்ப கைங்கரியம் பண்ணு. மறுநாள் வந்து பூ பறிக்கிற வேலைப்பான். அவன் ஆட்டோமேட்டிக்காக அவனோட வாய் என்ன சொல்லும், கதை தானே மாதாஜி, ஏதாவது சொல்லுங்களேன் பதில்.
கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணார்ப்பணம் ஹரி கிருஷ்ணார்ப்பணம் போல் சொல்லுவார் ஹரி மாதாஜி. போல் சத்தமா கிருஷ்ணார்ப்பணம். சொல்லுவாங்க. என்னாச்சு? இன்னும் இந்த கதை பூக்கூட சொல்லித்தாங்க மாதாஜி. பூக்கூட இங்க நிரம்பும் போது பகவானோட பாதம் ஃபுல்லா பூவா இருக்கும். சரி, பூவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலான்னு பட்டர் உள்ளார எடுத்துட்டு போவாரு. அதுக்கு முன்னாடியே பகவானுக்கு அர்ச்சனை நடந்திருக்கும். நீ போட்டியான்னு கேட்டோன்னா, இல்லையே நான் போடலையும். சரி, உனக்கு இந்த வேலையும் கிடையாது. நாளையிலேருந்து கோவில் வாசல்ல வெளியில நின்னுட்டு எல்லாரும் வருவாங்கல்ல, அவங்களுடைய செருப்புகள் காலணிகள் அங்க விட்டுட்டு வருவாங்கல்ல, அதை பாதுகாக்கிற வேலையை பாரு அப்படின்னா, அதை செய்யும் போதும் அவன் என்ன பண்ணிடுறான்? கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டே பண்றான். என்னாச்சு? பகவான் இந்த பட்டர் வந்து பகவானோட சன்னதிக்குள்ள போகும்போது உள்ளுக்குள்ள அவரை சுத்தி அத்தனை ஜோடி செருப்புகள் கிடக்குது. என்னடா இது, இன்னைக்கும் இந்த மாதிரி அபச்சாரம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் எனக்கு கேட்டோன்னு, நான் என்னதான் பண்ற, உன்னை ஒரு வேலை செய்ய சொன்னா அது எல்லாம் இங்க நடக்குது, என்னதான் பண்ற அப்படின்னோடனே அவனுக்கு சொல்ல தெரியல. கிருஷ்ணார்ப்பணம் சொல்றதுனால இந்த மாதிரி ஒரு விளைவு இருக்குதுங்கிறத கூட அவனுக்கு சொல்ல தெரியல. இல்லையே, என்னை இதுக்காக வேலையை விட்டு தூக்கிடாதீங்க, எனக்கு இந்த வருமானம்ங்கிறது முக்கியம் அப்படின்னு அவன் ரொம்ப கெஞ்சுறான். அதுக்கும் மறுநாள், சோரிக்கு நீ வந்து இன்னைக்கு வந்து பகவானுக்கு வந்து பிரசாதம் பண்ற அந்த இடத்துல நீ வேலை பாருன்னு மறுபடியும் வேலையை மாத்தி கொடுக்குறாரு. அங்க அவன் பண்ணும்போது போய் ஒளிஞ்சு நின்று பாக்குறாரு. அவன் இந்த மாதிரி தண்ணி அவனே தான் கொண்டு வந்து ஊத்துனானோ, பூ அவனே தான் கொண்டு வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணானோ, அப்புறம் செப்பல் எல்லாம் கொண்டு வந்து போட்டானோன்னு அவர் சந்தேகத்தினால வேற எந்த வேலையும் பார்க்காம அவன் எங்க இருக்கிறானோ அவனையே இன்னைக்கு பின்னாடி போய் நின்னுட்டு அவனை என்ன பண்றாங்கிறத கண்டுபிடிச்சு அவனை கையும் களவுமா பிடிச்சிடணும்னு நினைச்சிட்டு போய் பாக்குறாரு. அவன் என்ன பண்றான்? அரிசி களையும் போது கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணங்கிறான். அப்புறம் வெள்ளத்தை உடைச்சு போடும்போது கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணா, நெய் தாளிச்சு முந்திரி பருப்பு தாளிச்சதுல கொட்டும் போது கிருஷ்ணார்ப்பணம்ங்கிறான். என்ன ஆகுது? பகவானோட வாயெல்லாம் அந்த பொங்கல் வந்து பிரசாதம் வந்து உட்காந்துருக்கு. அங்கதான் மடப்பள்ளியில தான் பிரசாதம் தயாராகுது. அதுக்குள்ளே இங்க பகவானுக்கு வாயிலெல்லாம் பொங்கல், அப்புறம் வாயெல்லாம் வெந்து போயிருக்குது. அப்ப புரியுது, ஓ அவன் உண்மையான பக்தியோட அவன் அங்க கிருஷ்ணார்ப்பணம் சொல்லும் போதே இங்க பகவான் ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம இவ்வளோ நாள் விழுந்து விழுந்து நம்ம பகவானுக்கு அர்ச்சா விக்கிரகத்துக்கு நம்ம பண்ணோம்னாலும் கூட நம்ம என்ன பண்ணல, இந்த தூய்மையான அன்பு, பரிசுத்தமான ஒரு அன்பை கலந்து நம்ம அதை பண்ணல. அதனாலதான் நமக்கு இது நடக்கல அப்படிங்கிறது அந்த பட்டருக்கு தெரியுது. ஓகேவா? அப்பன்னா பாத்துக்கோங்க, நம்மளோட மனசை எப்படி நிலைநிறுத்தணும்னு. நமக்கு விதிக்கப்பட்ட கடமை தான், அந்த பையனுக்கு அந்த செருப்பை பாதுகாக்கிற வேலை தான் விதிக்கப்பட்டுச்சு. ஆனா அவன் அந்த மனசை எப்படி எடுத்துக்கிட்டான்? பகவானுக்கு செய்யற தொண்டா எடுத்துக்கிட்டான். ஓகேவா? இதுதான் பல்வேறு கடமைகளில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது கூட என்னையே நினைச்சிருந்தா அவங்க என்ன அடைவாங்கன்னு பகவான் சொன்னாங்கல்ல, அதுக்கு எக்ஸாம்பிளா தான் அந்த கதை சொன்னேன். புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ் எஸ் பிரபு. 15 8:15 ஆகுது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, முடிச்சிடலாமா? முடிக்கலாம் மாதாஜி. 60 வரைக்கும் பார்ப்போம். இன்னைக்கு 58 ஸ்லோகம் இருக்கு. 60ஆம் ஸ்லோகம் வரைக்கும் பார்ப்போம். இதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் செல்வதை கேட்காமல் செய்யப்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அதான் பகவான் சொல்றதை கேட்க, எனது கருணையின் மூலம் என்னுடைய உணர்வில் நிலை பெற்றால், அதாவது பகவானை பத்தின அந்த எண்ணத்தோட நம்ம மனசை எப்பவுமே ஒருநிலைப்படுத்தி வச்சிருந்து அப்படி நம்மளோட செயல்களை செஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் நம்ம மேல கருணை காட்டுவாங்க. காரணமற்ற கருணை காட்டக்கூடியவங்க பகவான். ஓகே. சோ பகவானின் கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல போட்டிருக்கிறது யாருன்னா, பகவானை உட்காத்தி வச்சு பகவானுக்கான அத்தனை சேவைகளையும் செய்யறாங்க பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும். அந்த இந்திரபிரஸ்தம் அந்த அந்த நாட்டை வந்து அவங்க உருவாக்குறாங்கல்ல. அப்ப அந்த ராஜசூய யாகம் முடிஞ்சு விட்டு பகவானை வந்து பெருமைப்படுத்துறாங்க. அரியாசனத்துல உட்காத்தி வச்சு பஞ்ச பாண்டவர்கள் அத்தனை பேரும் பகவானுக்கு வந்து அத்தனை கைங்கரியங்கள் பண்றாங்க. இதனால பகவானை பத்தின அந்த பக்தி உணர்வு அவங்க மனசுல மேலோங்கி இருக்குது. அதனால பகவான் ரொம்ப மனசு அமைதிப்பட்டு போய் சாந்தப்பட்டு போய் சந்தோஷப்படுறதுனால, தன்னுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் தன்னை திருப்திப்படுத்துறதுனால அவங்களும் இவங்களுக்கு வரக்கூடிய அத்தனை இன்னல்கள் தடங்கல்கள் எல்லாத்தையும் தள்ளிடுறாங்க. அந்த குருக்ஷேத்திர போர்க்களத்துல இவங்க வச்சிட்டு இருந்த சேனை என்னமோ ரொம்ப கம்மி தான். அவங்கள கௌரவர்களோட கம்பேர் பண்ணும்போது பாண்டவர்களுடைய சேனை எண்ணிக்கை ரொம்ப கம்மி தான். அவங்கள்ட்ட தான் பராக்கிரமசாலிகள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இவங்கள்ட்ட யார் இருந்தா? கிருஷ்ண பகவானே இருந்தாரு. அந்த போர்க்களத்துக்கு வந்து யார் வேணும்னு கேட்கும்போது கிருஷ்ணரா இல்ல கிருஷ்ணரோட சேனைகளான்னு வரும்போது துரியோதனன் வந்து, நான் ரொம்ப புத்திசாலித்தனமா நான் அவ்வளவு பெரிய இருக்க சேனையை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு அவன் வந்து சொல்றான். ஓகேவா? ஆனா அர்ஜுனன் கேட்டது யார?
கிருஷ்ணர் தான் நீ என் பக்கம் இரு, நீ இருந்தாலே போதும், எங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயம். தர்மம் நம்ம பக்கம் நின்னோம்னாலே நமக்கு என்ன, எப்பவுமே வெற்றி நிச்சயம் தானே. ஸோ எந்த தடங்கள் வந்தாலும் அவங்க அதை எல்லாத்தையும் தாண்டி வந்துருவாங்க. இதுவே 2வது பிக்சர் பாருங்க, சிசுபாலனுடைய தலை வெட்டப்படுது. ஓகேவா? அதே ராஜசூயாகம் முடிஞ்ச விட்டு தான் சிசுபாலன் என்ன பண்றாங்க, அகங்காரத்துடன் என் தன்னை பத்தின உணர்வு இல்லாம, தன்னுணர்வில் அவன் நிலை பெறவே இல்லை. அப்புறம் நம்ம அகங்காரம் பிடிச்சி நம்ம வந்து யாரை அதிகமாக திட்டுறோம், யார் அதிகமாக அவதூறு பேசுகிறோம் அப்படின்னா பகவானை பேசுகிறோம் அப்படிங்கிற அறிவு இல்லாமல், அந்த உணர்வு இல்லாமல் அகங்காரத்தோட பகவான் சொல்கிறாங்க, எண்ணிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 1 10 20 30 90 99ன்னு அவங்க எண்ணிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. அப்படியே நிறுத்தாம தன்னோட கவுண்ட், நான் கரெக்டாக தான் கவுண்ட் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிடுறான் சிசுபாலன். என்ன ஆகுது, அவன் 100ன்னு நினைக்கிறான், பட் அது 100 கிராஸ் பண்ணிடுது. அவன் சொல்ற அந்த அவதூறு, உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும். சிசுபாலன் வந்து பகவானை வந்து 100 தடவை வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இல் ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, வரம் கொடுத்துருப்பாங்க. அவன் அகங்காரம் மேலிட அவன் சொல்ல சொல்ல கவுண்ட்டை மிஸ் பண்ணிடுறான். மிஸ் பண்றதுல என்ன ஆயிடுச்சு, அவன் நினைச்சிட்டு இருக்கான் இப்பதான் நம்ம 100வது தடவை திட்ட போறோம் அப்படின்னு. பட் பகவானோட கவுண்ட் என்னைக்காவது மிஸ் ஆகுதா? அது ஆகாது. ஸோ நீ போதும் நிறுத்து சிசுபாலான்னு சொல்லியும் கேட்காம அவன் சொன்னனால என்னாச்சு, அவன் அழிஞ்சு போனான். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதன் பலன்கள், பகவானின் கருணையின் மூலம் எல்லா தடங்கல்களையும் ஒருவன் கடக்கலாம். கிருஷ்ண உணர்வின்றி செயல்பட்டால் போய் அகங்காரத்துடன் செயல்பட்டு ஒருவன் அழிந்து விடுவான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. பகவத்கீதை அறிந்து கொண்ட பிறகும் அறிவுரையை புறக்கணித்தால் நாம் இந்த பௌதிக உலகின் பிரம்மையில் தொலைந்து போய் விடுவோம். இது நம்ம எல்லாருக்குமான பாடம் தான். இது பகவத்கீதையை நம்ம 18 சாப்டர் ஆல்மோஸ்ட் முடிக்க போறோம். டுவர்ட்ஸ் த எண்ட் நம்ம இதுல பகவான் நமக்கு விதவிதமா நிறைய அறிவுகள் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை புறக்கணிச்சோம்னா நாம் இந்த பௌதிக உலகின் பிரம்மையில் தொலைந்து போய் விடுவோம். முழுமுதற் கடவுளின் ஆணையை தயக்கமின்றி நிறைவேற்றுங்கள். அவரோட ஆணை என்ன, பகவத் தொண்டு பண்றதுதான். அது ஒருவரை எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பாக வைக்கும். 59 படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ படிங்க. எனது வழிகாட்டுதலின்படி எனது போரிட வேண்டும், வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையே தவறாக வழிநடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. அடுத்த ஸ்லோகா ராமூர்த்தி பிரபு நீங்க படிங்க. நீ 59ல பகவான் என்ன சொல்றாங்க, நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும். சரியா? நான் என்ன சொல்றேனோ அதை நீ ஜஸ்ட் ஃபாலோ பண்ணு, அவ்வளவுதான். அந்த இடத்துல கமாண்ட் கொடுக்குற அந்த இதை செய்ய இதை செய்யாத அப்படின்னு கொடுக்குற பொசிஷன்ல யார் இருக்காங்கன்னா பகவான் இருக்கிறாங்க. அதை கேட்டுக்கக்கூடிய பொசிஷன்ல அந்த பக்தர்களாகிய நம்ம எல்லாம் இருக்கிறோம். குருக்ஷேத்திர போர்க்களத்துல அர்ஜுனன் எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி பகவான் சொல் பேச்சை கேட்டு நம்ம எல்லாரும் நடந்தோம் அப்படின்னா நிச்சயமா பகவானுடைய கருணைக்கு ஆட்பட்டவங்களா நம்ம ஆயிடுவோம். இல்லையேல் தவறாக வழி, அப்படி பகவான் சொல்றதை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், வேற யாராவது நம்மள வழித்தவர வச்சிடுவாங்க. ஓகேவா? ஒரு குழந்தை அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்டு நடக்கிற வரைக்கும் அந்த குழந்தை நல்ல குழந்தையா இருக்கும். பாருங்களேன், ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற வரைக்கும், வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும், வேற வெளிநபர்களோட இது சாயல் படாத வரைக்கும் அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா அவ்வளோ நல்ல குழந்தையா இருக்கும். நம்மளே சொல்லுவோம் வளர்ந்து விட்டு, சின்ன புள்ளையில நீ எவ்வளோ நல்ல குழந்தையா இருந்த தெரியுமா, எது சொன்னாலும் அப்படியாம்மா அப்படியாம்மான்னு கேட்டுப்ப, இன்னசென்ட்டா இருந்த சொல்லுவோமா, நம்ம வீட்டில் பேசுவோமா. ஆனா இப்ப வளர்ந்து விட்டு பாரு, ஏன்டா நான் சொன்னேன்னா அப்படியே ஆப்போசிட்டா செய்யற, அம்மா உனக்கு ஒன்றும் தெரியாதுமா சொல்லுவாங்களா நம்ம வீட்டு குழந்தைங்க, அம்மா உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுமா எனக்கு தெரியுமா, யூ கூல் பி கூல் சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப என்ன ஆகுது, வேற வேற சுற்றுச்சூழல்லாம் என்ன பண்ணுது, அவங்கள வந்து ஆக்கிரமிக்குது. சரியா? தான் பகவானுடைய வழிகாட்டல் இருந்து அப்படின்னா நம்மளால நல்லா வளர்க்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் மட்டும் இல்லாம மற்ற சுற்றுப்புறமும் சேர்ந்து அவங்களை வளர்த்துதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது கெட்டது நன்மை தீமை எல்லாமே அவங்களுக்கு போகும். அப்ப என்ன ஆகும், எதோட டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கோ அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க போக ஆரம்பிச்சிடும். நல்லதோட டாமினேஷன் நிறைய இருந்ததுன்னா நல்ல வழியில போவாங்க, தீயதோட டாமினேஷன் ஜாஸ்தி இருந்ததுன்னா தீய வழியில தான், தவறாக தான் வழிநடத்தப்படுவார்கள். ஓகேவா? ஸோ பகவானுடைய வழிகாட்டுதலின்படி நீ போரிட வேண்டும், இல்லையேல் தவறாக வழிநடத்தப்படுவாய். போரிடலைன்னா என்ன ஆகும், அது பாவம் தானே.
சரியா? அதெல்லாம் பகவான் செகண்ட் சாப்டர்ல சொல்லிட்டாங்க. நீங்க திருப்பி ரெக்கலெக்ட் பண்ணி பாருங்க அர்ஜுனனுக்கு. நீ வந்து இது பாவம், நீ என்ன உயிர்கொலை பண்ண சொல்றீங்களா? என்னுடைய பெரியப்பா, அவங்களோட பசங்க, என்னோட தாத்தா இவங்க எல்லாரையும் நான் கொலை பண்ணேன் அப்படின்னா, அந்த ரத்தத்தின் மேல இருந்து நான் ஆட்சி செய்யணும். அது எவ்வளவு பெரிய பாவம் அப்படின்னு அவன் அர்ஜுனன் சொன்னாலும் அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க? நீ அதை செய்யாம இருந்தாலும் உனக்கு பாவம் தான். ஏன் அப்படின்னா உனக்கு விதிக்கப்பட்ட கடமை அது. நீ வந்து ஒரு சத்திரியனா இருக்கிறவன் போர்க்களத்துல வந்து நீ ஆயுதங்களை தூக்கி போட்டுட்டு திரும்பி போக கூடாது. அது என்ன ஆகும்? பாவத்தை தான் உண்டு பண்ணும். சோ விதிக்கப்பட்ட கடமையை செய்யே, சரியா? இல்லையில் தவறாக வழிநடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி, இயற்கை என்ன? அவன் சத்திரியன். உன்னுடைய இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. 60 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். மயக்கத்தின் காரணத்தால் என்று எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ முன்வாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படி செயல்படுவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். அவன் மாயையில இருக்கிறான் அர்ஜுனன். ஓகேவா? அதனால ஆஹா இதை கொலை பண்றது தப்பு, அப்புறம் என்னோட ரிலேட்டிவ்ஸை நான் கில் பண்ணிட்டு நான் இந்த அரசாட்சியில வந்து என்னால சந்தோஷத்தை அனுபவிக்க முடியுமா, இப்படிலாம் அவன் யோசிக்கிறான்ல, அதெல்லாம் என்ன? மாயையின் கீழ். ஓகேவா? மயக்கத்தினால அவன் நீ இந்த மாதிரி யோசிக்கிற. ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய். உன்னுடைய சுபாவம் என்ன? சத்திரியன். சத்திரிய சுபாவத்துக்கு என்ன பண்ணணும்? போர் புரியணும். ஸோ நீ அதன்படி செயல்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு வந்து பகவான் இப்ப மறுபடியும் ஃபைனலா அந்த அறிவுரையை கொடுக்குறாங்க. ஓகேவா? மீதியை நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. புரிஞ்சுதா? எது டவுட் எதுவும் இருக்கா? கேளுங்க. போறோம். புரிஞ்சுங்க மாதாஜி. எஸ். நிமிஷம் லைவ் ஸ்ட்ரீம்